பேசிக்கலி நம்ம அனலிட்டிக்கல் ஸ்டடி அப்படின்னாக்கா இந்த உடலினுடைய அமைப்பு, அதுக்கப்புறம் ஆத்மா எப்படி இருக்கிறது, இதெல்லாமே வந்து நம்ம செகண்ட் சாப்டர்ல நம்ம படித்தோம். ஸோ இந்த ஆத்மா எப்பொழுதுமே நித்தியமான ஒன்று ஆக்சுவலி. ஸோ இந்த ஆத்மா வந்து எப்பொழுதுமே அழிவற்றது. பகவான் எப்படி அவருடைய ஆத்மா உடலும் அழிவற்றதோ, அவரே வந்து நித்தியமானவர், பழமையானவர், ஸோ பிறப்பற்றவர் அப்படிங்கிற மாதிரி இருக்கோ, அதே மாதிரிதான் இந்த ஆத்மாவும் பகவானிடத்திலிருந்து வந்தது. ஸோ we are all part and parcel of him. ஸோ இது எப்பொழுதுமே அழிவற்றது. நம்ம எதாலையுமே வந்து அழிக்க முடியாது. காற்றாலையும் உலர்த்த முடியாது, நீராலையும் நனைக்க முடியாது, நெருப்பாலையும் எரிக்க முடியாது. அதுக்கப்புறம் எந்த ஒரு ஆயுதத்தாலையும் இதை வந்து அதாவது துண்டிக்கவும் முடியாது. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து செகண்ட் சாப்டர்ல நம்ம படித்தோம். ஸோ ஐ திங்க் ஐ எம் நாட் ஏபிள் டு கெட் இன் டு தட் அந்த கேள்விகள். பட் ஐ டோல்ட் ரிப்ளை ஐ திங்க் இன் ஃபர்ஸ்ட் குரூப்லயா இல்ல செகண்ட் குரூப்லயான்னு எனக்கு இந்த குரூப்ல தான் மாதாஜி ஆத்மா வேற மனம் வேறையான்னு கேட்டிருந்தாங்க. எஸ், ஆத்மா என்பது பாத்தீங்கன்னாக்கா ஆத்மா வந்து நாம வந்து இந்த உடல்ல வந்து ஸ்தூலமாக வந்து சேருவதுதான் வந்து ஆத்மா. 13th சாப்டர்ல பிரபு நம்ம வந்து டீடைலா படிப்போம். இருக்கிறதுலயே வந்து டஃபஸ்ட் சாப்டர் இன் பகவத்கீதா வந்து அதை புரிஞ்சுட்டா நம்ம எல்லாவற்றையுமே புரிந்து கொண்ட மாதிரி தான் நமக்கு கணக்கு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல ஸோ ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஆத்மா எந்த வேலையுமே செய்யறது கிடையாது அப்படிங்கறத வந்து நான் முன்னவே சொல்லியிருக்கேன் நான். ஸோ ஆத்மா எதுக்காகனாக்கா இந்த உடலோட ஒட்டின்னு இருக்கிற வரைக்கும் தான் அந்த ஆத்மா வந்து ஆத்மா இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடலுக்கு லைவ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா உயிரோட இருக்கு அப்படின்றதுக்கான அறிகுறி. ஸோ ஆத்மாவை நம்ம எப்படி காண்கின்றோம் இந்த உடல்ல, அதாவது ஒரு லேமேனா இருக்கும் பொழுது, அதாவது ஒரு பாமரனாக வந்து இந்த ஆத்மாவை எப்படி உணர முடியும்னாக்கா இந்த உடல்ல உயிர் ஒட்டின்னு இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து ஆத்மா. அதுதான் வந்து நம்ம ஒரு பாமர தமிழ்ல வந்து நம்ம சொல்லுற எக்ஸ்பிளனேஷன் ஆக்சுவலி. ஆனா நம்ம வந்து இந்த பகவத்கீதையை வந்து படிக்க ஆரம்பிச்ச பிறகு நாம இந்த அஜ்ஞானத்திலிருந்து ஞானத்துக்கு நாம வந்து மாறிண்டே போறோம். ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பகவான் நமக்கு என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு சொல்றாரோ அது எல்லாத்தையுமே நம்ம எந்த அளவுக்கு பக்தியோட நம்ம வந்து இதை செய்யறோமோ புரிஞ்சுக்கிறோமோ அதுக்கேற்றாற் போல அவர் வந்து நமக்கு வந்து இந்த ஆத்ம ஞானத்தை நமக்கு வந்து கொடுத்துட்டே இருக்கார் ஆக்சுவலி. ஸோ இதை உணரக்கூடிய தன்மையும் நமக்கு கொடுக்கிறார் எப்பொழுது நாம பக்தி செலுத்தும் பொழுது. ஸோ இந்த ஆத்மா இந்த உடலோட வந்து ஒட்டுது எப்போ ஒரு தாயினுடைய கருவுல வந்து அந்த ஆத்மா வந்து தங்கறது ஆக்சுவலி. ஸ்தூலமும் சூட்சமும் இணைந்துதான் ஒரு கரு வந்து பாத்தீங்கன்னாக்கா உருவாகிறது. ஸோ இதுக்கான பண்புகள் இது எல்லாத்தையுமே நம்ம 13 சாப்டர்ல நீட்டா படிப்போம். இப்ப நான் அதை சொல்லி உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ இன்னும் டீட்டெயிலா அதுல படிக்கும்போது நமக்கு தெரியும். ஸோ இந்த ஸ்தூல உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா பஞ்சபூதங்களோட சம்பந்தப்பட்டது. இதுல உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். உடல் வந்து பூமியோட பஞ்சபூதங்கள் என்னன்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா, நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, அதுக்கப்புறம் வந்து எர்த் அதாவது பூமி. இந்த 5ம் கலந்துதான் பஞ்சபூதங்கள். ஸோ இந்த பஞ்சபூதங்களை வந்து நம்ம உடலோட எப்படி சொல்றோம்னாக்கா உடல் வந்து பூமிக்கு சொந்தம். ஸோ அதனால பூமியோட இந்த உடலை கம்பேர் பண்றோம். இந்த உடல்ல வந்து உயிர் ஒட்டும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஸோ இதுல ஓடுற இந்த ரத்தம் வந்து நீருக்கு நாம வந்து சம்பந்தப்படுத்துகின்றோம். இந்த சுவாசத்தை வந்து காற்றுக்கு சம்பந்தப்படுத்துகின்றோம். இந்த உணவு உட்கொள்ளும் பொழுது வயிற்றுல வந்து வந்து செரிக்கிறதுக்கான அக்னியை வந்து அக்னி ரூபமும் இருக்கு. அதே மாதிரி நம்ம வெளி சுவாசம் விடும் பொழுது நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்கேயும் வந்து அக்னி ஸ்வரூபம் இருக்கு. ஸோ இந்த சுவாசத்திலும் உணவு செரிப்பதிலும் அக்னி ஸ்வரூபமாக இருப்பது நம்ம அந்த பஞ்சபூதத்துல அக்னி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இந்த உடல்ல ஒரு வெற்றிடமா இருக்குன்னு சொன்னாக்கா அது ஆகாயத்தோட வந்து கம்பேர் பண்றோம். ஸோ இது வந்து கிராஸ் பாடி ஸ்தூல உடல். ஐ திங்க் இதுல உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த உடல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆன்மா வந்து ஒட்டும் பொழுது ஸோ அந்த ஆன்மாவில வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்தூல உடல்ல பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து என்னென்ன இருக்கும்னாக்கா மனது, அதுக்கப்புறம் வந்து அறிவு, அதுக்கப்புறம் வந்து இந்த புலன்கள்,
இதோட சேர்ந்துதான் வந்து ஆத்மா. சோ வந்து இந்த உடலை விட்டு போகும் பொழுது பெண்டிங் கர்மங்கள், என்னென்ன கர்மங்கள் நாம வந்து கஷ்ட நஷ்டங்கள்லாம் அனுபவித்து முடிந்த பிறகு சிலதெல்லாம் பெண்டிங் இருக்கும் இல்லையா, அதை எல்லாத்தையுமே தாங்கி செல்றது. இந்த கணக்கை எழுதுறவரு பரமாத்மா சுரூபத்துல இருக்கக்கூடிய கர்ப்போதய விஷ்ணு தான் எழுதுறாரு அப்படிங்கறத வந்து நமக்கு தெரியும். சோ நமக்கு அதாவது இருமைகள், 2 இருமைகள் இருக்கு இல்லைங்களா, ஒன்னு பாவம் ஒன்னு புண்ணியம். இது 2 அக்கௌண்ட்டையும் மேனேஜ் பண்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பரமாத்மா உள்ளுக்குள்ள இருந்து நாம ஒரு நன்மை செய்தால் எஸ் ஒன் என்ன நன்மை செய்தார் அப்படிங்கிறதுக்கான எழுதிடுவாரு. அதே மாதிரி இந்த மாதிரி நமக்கே அறியாமல் செய்தாலும் அந்த பிழையை வந்து அது பாவ கணக்குல தான் வந்து சேரும். ஆனா நம்ம வந்து பாவத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு தவறை செய்து விட்டு அதை உணரும் பொழுது நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து விமோசனம் என்பது கண்டிப்பாக வரும். ஆனா தவறு செய்ததை உணரவே இல்லை என்றால் கடைசி வரைக்கும் அது பாவமாக தான் இருக்கும். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த உலகத்துல இருக்கும் பொழுது வயோதிக காலத்துல நம்ம நிறைய கஷ்டங்கள் வரும் இல்லைங்களா, ஹெல்த் இஷ்யூஸ், இது எல்லாமே வந்து நம்ம வந்து செய்த வினைகளினுடைய அதாவது விளைவுகள் தான் நாம் இந்த இடத்துல இருந்து அனுபவிக்கிறது ஆக்சுவலி. ஸோ அதெல்லாம் முடிஞ்சுதான் நாம என்ன பண்ணணும், நம்ம வந்து மேல போகணும். ஆனா அதுக்கான அவகாசம் நமக்கு வந்து இருக்கலைனாக்கா என்னென்ன பெண்டிங் கர்மங்கள் இருக்கோ அதுவும் சேர்த்து நம்ம மனசுல என்ன உணர்வுகள் இருக்கோ, அதாவது நம்மளுடைய குணங்கள் இருக்கு இல்லைங்களா. ஸோ நான் இப்போ வந்து ஒரு குணத்துல இருக்கேன், நான் ரஜோ குணத்துல இருக்கேன்னா அதுக்கான இருக்கக்கூடிய சுபாவங்கள் என்னென்ன பெண்டிங் இருக்கோ, என்னுடைய ஆசைகள் அனைத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்தூல உடலோட தான் இருக்கும். சோ அது வந்து மனது என்பது இங்கிலீஷ்ல மைண்ட், இட் இஸ் நாட் த ஆத்மா. ஆத்மா என்ன பண்ணும்னாக்கா இதெல்லாம் டேக் பண்ணி எடுத்துட்டு போகும், அவ்வளவுதான். அது இந்த உடல்ல வரும்போது எடுத்துன்னு வர்றது, போகும்பொழுது எடுத்துன்னு போகும். ஆனா கஷ்டப்படுறது எல்லாமே ஆத்மா தான் இந்த உடலை விட்டு வெளியே செல்லும் பொழுது. சோ இந்த உடல் வந்து இந்த பூமியில இருக்கும் பொழுது நாம வந்து சரீரத்துல நம்ம கஷ்டப்படுறோம். ஆனா அதை விட்டுட்டு வெளியே போகும்பொழுது என்ன கர்மங்கள் இருக்கோ அதுக்கான பலன்களை, சொர்க்கம் இருந்தால் அதாவது நல்ல கர்மங்கள் இருந்தால் சொர்க்கத்துக்கு போய் நம்ம வந்து இருப்போம். மீண்டும் வந்து திரும்பி வரத்துக்கான சான்சஸ், அதாவது பகவானை வணங்காமல் நாம வந்து பிற தேவர்களை வணங்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா அந்தந்த உலகங்களுக்கு நாம் சென்று அங்கே இருக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது. நம்ம புண்ணிய காலங்கள் ஆன பிறகு மீண்டும் இந்த பௌதிக உலகத்துல வந்து திரும்பி பிறக்கின்றோம். அதே வந்து பாவங்கள் நிறைய செஞ்சா நரகலோகங்களுக்கும் சென்று நாம கஷ்டப்படுகின்றோம். ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய இந்த, ஆனா உண்மையிலே ஆத்மா தான் அங்க போய் கஷ்டப்படுது. உடல் வந்து இங்கேயே we are leaving this body here only. இந்த உடல் வந்து இந்த பௌதிக உலகத்துக்கு மெட்டீரியல் வேர்ல்டுக்கு சம்பந்தப்பட்டது, ஆன்மீக உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது கிடையாது. சோ ஆன்மீக உலகத்திற்கு மேல் உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது வெறும் ஆத்மா மட்டும்தான். ஆனா இந்த மனம்தான் அனைத்தையுமே வந்து செய்கிறது. சோ மனதை நாம வந்து அடக்கினால் புலன்கள் அதற்கேற்றவாறு செயல்படும். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா புத்தியும் பாத்தீங்கன்னாக்கா அதாவது இன்டெலிஜென்ஸும் நுண்ணறிவும் அதுக்கேற்ற மாதிரி செயல்படும். அதனால பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து நன்மைகள் நம்ம செய்யறோம்னாக்கா அடுத்தவர்களுக்கு தீங்கு இழைக்காமல் இருப்பதே மிகப்பெரிய தர்மம். நான் அதுதான் சொல்வேன். தெரிஞ்சோ தெரியாம கூட ஒருத்தருக்கு நாம தவறு இழைக்க கூடாது. சோ அது மிகவும், அது நமக்கு பாவமாக வந்து சேர்ந்து விடுகிறது. சோ அதனால வந்து எப்பவுமே யோசிக்கணும், ஒரு செயல் செய்வதற்கு முன்னால் இது செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கறது வந்து நல்ல தீர்க்கமா அந்த இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி நம்ம செய்யணும். ஸோ எமோஷ்னலா நம்ம எந்த ஒரு டிசிஷன்ஸும் எடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து அடுத்தவர்களை வந்து நோவ செய்யும் ஆக்சுவலி. ஸோ பை ஹர்ட்டிங் அதர்ஸ் ஆல்சோ வி ஆர் கெய்னிங் சின் ஆக்சுவலி. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹோப் ஸோ ஐ திங்க் நான் இந்த பிறவியில் பண்ண கர்மங்கள் மறுபிறவியில் நம்முடன் வருமா? கண்டிப்பாக வரும். மாதாஜி, ஆத்மா மட்டும்தான் மறுபிறவிக்கு செல்கிறதா அல்லது மனமும் செல்கிறதா? கண்டிப்பாக மனது, அதுக்கப்புறம் வந்து நுண்ணறிவு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த புலன்களினுடைய செயல்கள் என்ன பெண்டிங் இருந்ததோ, அதாவது ஆசைகள், இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆத்மாவோட டேக் பண்ணி நம்மளுடைய கர்மங்களையும் சேர்த்து டேக் பண்ணி பரமாத்மா வந்து அட்டாச் பண்ணி நம்ம உயிர் விடும்போது அனுப்பிடுவார். ஸோ அதனாலதான் ஒரு குறிப்பிட்ட சுபாவம் பாத்தீங்கன்னாக்கா பிறவிலே வந்த குணம்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேரை வந்து சும்மா கூட திட்டுவோம் இல்லைங்களா. அவன் பிறவி புத்தி பாவன், பிறவி குணம் பாது, அதனாலதான் அவன் அப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. தட் இஸ் ட்ரூ ஒன்லி ஆக்சுவலி. ஏன்னா முன் ஜென்மத்துல அவங்க என்ன குணங்கள் வைத்திருந்தார்களோ அதனுடைய விளைவு வந்து நம்ம இந்த பூலோகத்துல மீண்டும் பிறக்கும் பொழுது வரும். ஆனா அதே குணம் கடைசி வரைக்குமே இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளுடைய ஆக்ஷன்ஸ் மாறிட்டே இருக்கும் பொழுது அதுக்கேற்றவாறு குணங்களும் பாத்தீங்கன்னாக்கா சேஞ்ச் ஆகிட்டே போகக்கூடிய சான்சஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் ரஜோகுணத்திலோ இந்த உலகத்துக்கு வந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா இஃப் அவங்களுக்கு ஒரு குரு மார்க்கம் அப்படிங்கிறது இருந்திருந்தா அவங்க சத்வகுணத்திற்கு எலிவேட் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. இப்ப நீங்க எல்லாருமே இங்க வந்து இந்த
கல்வி இந்த பகவத்கீதையை கேட்டுன்னு இருக்கீங்க, அட்லீஸ்ட் உங்ககிட்ட சத்வகுணம் கண்டிப்பா இருக்கும். அது மாத்திரம் 100% நான் சொல்றேன். ஏன்னா அந்த மனப்பான்மை இல்லைன்னா நீங்க கண்டிப்பாக இந்த 1 hour 1.5 hour நீங்க இங்க உட்காரவே மாட்டீங்க. யூ வில் ஹாவ் சம் அமௌண்ட் ஆஃப் குட் நேச்சர். அதனாலதான் பகவான் உங்களுக்கு கருணை புரிந்திருக்கிறார். நீங்க இங்க உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கீங்க. சோ ஒருத்தர் பிறவியிலே ரஜோகுணமோ தமஸ்குணமோ இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு புண்ணிய காரியம் ஏதாவது இருந்திருந்தா, அந்த இது ஒரு குருனுடைய அனுகிரகம் இருந்தா, சோ பகவானுடைய அனுகிரகம் இருந்தா, இத்தனையிலும் பாத்தீங்கன்னாக்கா அவங்க நற்காரியங்கள் செய்வதற்கான மார்க்கங்கள் கிடைக்கும். அதுல இருந்து அவங்க பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் செய்த பாவங்களுக்கு விமோசனமும் கிடைக்கும். சோ இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. ஹோப் சோ ஐ திங்க் ஐ ஹவ் ஆன்சர்ட் தட். சோ இறந்த பிறகு ஆத்மா எங்கு செல்கிறது? ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா தாங்கள் செய்த கர்மங்களுக்கு ஏற்றவாறு அவர்கள் மேலுலகங்களுக்கு செல்லலாம், இல்லை வைகுண்டத்துக்கு செல்லலாம், இல்லை நரகலோகங்களுக்கு செல்லலாம், இல்லை கீழ் உலகங்களுக்கு தள்ளப்படலாம். ஆனா இந்த மாதிரி இடங்களுக்கு செல்வார்கள். ஆனா மீண்டும் பிறவி எடுப்பது என்பது எப்பொழுது, எங்கே என்பது நம்மளுடைய கர்மங்கள் மேல. ஆனா எப்பொழுது என்பது பகவானுடைய அனுகிரகத்தினாலதான். சோ அவருக்கு மட்டும்தான் இது தெரியும், நமக்கு தெரியாது இது. சோ அந்த இதுவை நம்ம தெரிஞ்சுக்கணும். இறந்த பிறகு பூத உடலை சுற்றி ஆத்மா அலையுமா? எஸ், 11 நாட்கள் இருக்கும். நம்ம வீட்டுக்கிட்டே தான் இருக்கு அந்த ஆத்மா. ஒவ்வொரு நாளும் நம்ம செய்யறோம் இல்லைங்களா, அந்த பிண்டம் இது வச்சு காகைக்கு வைக்கிறோம் பாருங்க, அது நாம கண்டிப்பாக செய்யணும். அது தவிர்த்து ஒவ்வொரு மாதமும் அவர்கள் இறந்த திதி பிறகு வரும்பொழுது அப்பவும் நம்ம கொடுக்கணும். அப்பொழுதுதான் அவங்க மோட்ச கதிக்கு போகிறதுக்கான மார்க்கத்துக்கு நம்ம பாதை கொடுக்கறோம்னு அர்த்தம். அதே மாதிரி இயர்லி ஒன்ஸ் அவங்க பாத்தீங்கன்னாக்கா அவங்க இறந்த திதிக்கு நாம தர்ப்பணம் கண்டிப்பாக செய்யணும். அந்த தர்ப்பணம் பண்ணக்கூடிய அந்த நைவேத்தியம் பாத்தீங்கன்னாக்கா யக்னேஸ்வரனாக இருக்கக்கூடிய நம்ம பகவானுக்கு தான் செல்கிறது. சோ அவர் கருணை புரிந்து நம்ம பெரியோர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பாவ விமோசனத்தை கொடுக்கிறார். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்குதான் நம்ம இந்த பிண்ட ஸ்ராத்தம் மிகவும் அதாவது செய்ய வேண்டிய ஒரு கடமை ஆக்சுவலி ஒவ்வொருத்தருமே. சோ அதாவது தன்னுடைய தாய் தந்தைக்கு இறந்த பிறகு செய்ய வேண்டிய கடமை கண்டிப்பாக அதை செய்யணும். ஏன்னா அவர்கள் இப்போ மோட்சகதிக்கு போகிறதுக்கோ செய்யணும். பாத்தீங்கன்னாக்கா நம்ம எப்ப மீண்டும் இமீடியட்டா பிறக்கிறதுக்கு ஆப்ஷன் நமக்கு தெரியாது, அது அவருக்கு தான் தெரியும். இமீடியட்டா நம்ம பிறக்கிறோமா இல்லையான்றது நம்ம கையில கிடையாது. அதனாலதான் 3 தலைமுறை வரைக்குமே நம்ம எப்பொழுதுமே பிண்ட பிரதர்ஷனம் செய்வோம் இல்லைங்களா. அதுக்கு மேல நம்ம செய்யறது இல்லை. தட் இஸ் த டியூரேஷன் நம்ம மேக்சிமம் எடுத்துக்க முடியும் ஒரு உயிர் திரும்பி வர்றதுக்கு. சோ அப்படி அலைகிறது என்றால் என்ன அலைகிறது? சோ சுற்றி ஆத்மா அலையுமான்? அலையறதெல்லாம் கிடையாது. ஆத்மா வில் வாட்ச். சோ மேல் உலகங்கள் யமராஜன் கிட்ட போய் வித்தின் 4 hours கீழே அந்த ஆத்மா தான் வரும். சோ அவர்களுக்காக யார் யார் அழுகிறார்கள் இதெல்லாமே பார்க்கும்ட்டு கருட புராணத்துல சொல்லியிருக்கு. சோ உங்களுக்கு யாருக்காவது டைம் இருந்தா யூ ப்ளீஸ் சிட் அண்ட் ரீட். பூதம் வேற, பூதம் இதெல்லாம் வேற, அசுர குணங்கள் சம்பந்தப்பட்டது. பூதம் எல்லாம் வேற, பேய் பிசாசு எல்லாம் வேற. அவங்களாம் தற்கொலை பண்ணிக்கிறவங்க அடையக்கூடிய பிசாசு தன்மை, இந்த ஸ்பிரிட்டா ஆவியா அலையிறது, அவங்களுடைய ஆயுட்காலம் முடிகிற வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா இங்க அலையிறது, இதெல்லாமே டிஃப்ரெண்ட் ஆக்சுவலி. நீங்க எல்லாருமே கருட புராணத்தை படித்தால் உங்களுக்கு இன்னும் மேலும் இதை பற்றியான விளக்கங்கள் தெரிய வரும். ஹோப் சோ. நான் இதோட இந்த டிஸ்கஷனை இங்க முடிச்சுட்டு ஐ வில் ஸ்டார்ட் வித் த செஷன். ஸோ இந்த டவுட்ஸ் ஓரளவுக்கு தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மனம் என்பது நம்மளுடைய மனது. ஸோ அதாவது நம்ம எதை தாட் ப்ராசஸா எடுத்துட்டு போறோமோ அதுதான் மனது. அதை புலன்கள் செயலாக்குகிறது. அதுக்கப்புறம் அறிவும் உபயோகப்படுகிறது. ஸோ இது 3 சேர்ந்துதான் பாத்தீங்கன்னாக்கா ஸ்தூலம் ஆத்மாவோட இருக்கு. ஆக்சுவலி ஆத்மா எதுவும் செய்யறது கிடையாது. இந்த 3 தான் எல்லா செயல்களுமே செய்யறது. அதனாலதான் மனதை ஃபர்ஸ்ட் நம்ம அடக்கணும். மனம்தான் மிகப்பெரிய நண்பனும் கூட எனிமியும் கூட. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சாலுக்ய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குடவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வா பதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगतपते गोपेशा गोपिका कांता राधा कांता नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये.
வாஞ்ச கல்பதாருப்யஸ்ய கிருப சிந்துப்ய ஏவச்ச பதித்னாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். ஸோ நாம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு we will enter into the session. ஸோ நாம நேத்து பார்த்தோம் அஷ்டாங்க யோகம். ஸோ இந்த அஷ்டாங்க யோகங்கள் பற்றி பேசணும். யமா என்பது வெளிப்புற தூய்மையை பற்றி குறிப்பிடுவது, சுற்றுப்புறம் இருப்பது. ஒருத்தர் வந்து தியான பயிற்சியில ஈடுபடணும்னா அதாவது அந்த இது அஷ்ட அங்கங்கள், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது கனெக்டிவிட்டி. ஸோ இதை வந்து நம்ம எப்படி பண்றது? ஸோ வெளிப்புறமா நாமளும் வந்து உடல் அளவுல தூய்மையா இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சூழலும் பார்த்தீங்கன்னாக்கா அமைதியா ஒரு தனிப்பட்ட இடமா இருக்கணும். ஸோ அதுக்கு அங்க போயிட்டு நம்ம வந்து ஒரு நல்ல இடத்த அமைச்சு மான் தோல், அதுக்கு மேல ஒரு நல்ல அதாவது தர்பையை போட்டு அது மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்தியயுகத்துல தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப நாம நார்மலா ஒரு ஜபத்தை செய்யலாம். அதுதான் நம்ம இந்த கலியுகத்துல செய்ய முடியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஆசனம் போடணும். மிகவும் ஹைட்டா, அதாவது உயர்வாகவோ தாழ்வாகவோ இல்லாத ஒரு ஆசனத்தை நாம போட்டுண்டு பாத்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரெயிட்டா உட்காரணும். உட்கார ப்ரோஸ்டர் பாத்தீங்கன்னாக்கா இந்த தலை, கழுத்து, உடல் முழுவதும் உடல் பாத்தீங்கன்னாக்கா ஒரே லைன்ல ஒரு நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ உட்காந்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து புலன்களையும் மனதையும் அடக்கி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபோக்கஸ் ஆன் த ஆக்னா சக்ரா. ஸோ புருவ மத்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இது அதாவது நம்மளுடைய நினைவு பார்த்தீங்கன்னாக்கா தாட் ப்ராசஸ் வந்து இந்த இடத்துல நிறுத்தணும். ஸோ நம்மளுடைய மனதை வந்து இங்க நிறுத்தணும். ஸோ இந்த மனதை இங்க நிறுத்தி பக்தியோட பார்த்தீங்கன்னாக்கா பகவான் மேல மனதுல நினைச்சு நாம வந்து தியான பயிற்சியில வந்து ஈடுபடணும். அதுதான் நியமா என்பது நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய தாட் ப்ராசஸ். உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா நம்ம அந்தரங்க சக்தி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த அந்தரங்க சக்தியில பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவானை வந்து நம்ம நிலை நிறுத்தி நம்ம வந்து தியான பயிற்சியில நம்ம வந்து ஈடுபடணும். ஸோ அத பிரத்யஹாரா என்பது நம்ம புலன்களை எல்லாத்தையும் உடல் அனைத்தையுமே ஒரு லெவலுக்கு வந்து கண்ட்ரோல் பண்றது. அதுக்கப்புறம் அதுலயே வந்து ஃபோக்கஸ் ஆகி அந்த ஆக்னா சக்கரத்துல ஃபோக்கஸ் பண்ணி தியான பயிற்சியை செய்து அதுல வந்து மேன்மையா போகும்பொழுது சமாதி நிலைக்கு அடைகின்றோம். ஸோ இதுதான் வந்து அஷ்டாங்க யோக பயிற்சி, தியான பயிற்சி மூலயமா வந்து பக்தி செய்வது. ஸோ அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் தான் இப்ப நான் சொன்னேன். மனதை கட்டுப்படுத்த வேண்டும்? நாம் மனதை கட்டுப்படுத்தவில்லை என்றால் நாம வந்து நம்மளுடைய புலன்கள் வந்து தன்னிச்சையாக இந்த ஜடசக்திகள் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒருத்தர் வந்து சும்மாவே இருந்துட்டாருனாக்கா இந்த கண்கள் என்ன என்ன எதை பார்க்கணும் பார்க்க கூடாதுன்ற எவாலுவேஷன் இருக்காது. இந்த காதுகள் எதை கேட்கணும் கேட்க கூடாதுன்ற எவாலுவேஷன் இருக்காது. இந்த வாய் என்ன பேசணும் பேசக்கூடாது, எதை வந்து ருசிக்கணும், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இது என்னது கிளாசிபிகேஷனே இருக்காது அவங்களுக்கு. அதே மாதிரி இந்த நாசி வந்து எதை நுகரணும் எதை நுகரக்கூடாது இது எல்லாத்தையுமே வந்து கிளாசிபிகேஷன் இருக்காது. சோ இஷ்டத்துக்குமே தன்னுடைய செயல்களை மனதை நாம கட்டுப்படுத்தலன்னா புலன்கள் தன்னிச்சையாகவே செயல்பட தொடங்கும். சோ அதனுடைய விளைவுகள் பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய செயல்கள் வந்து நிற்கும். சோ அது வந்து நன்மையான இருக்குமா தீமையாக இருக்குமா என்பது நமக்கு தெரியாது. அதனால்தான் எப்பொழுதுமே வந்து மனதை நாம கட்டுப்படுத்த வேண்டும். நல் மார்க்கத்தில் எடுத்து செல்ல வேண்டும். பக்தி பாதையில் நாம நம்மள வந்து எடுத்து செல்ல வேண்டும். அதனால்தான் மனது வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படி எடுத்து செல்பவர் அதாவது சத்வத்தில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு மனம் என்பது அதாவது பாத்தீங்கன்னாக்கா த கிரேட் ஃப்ரெண்ட் ஆகிறது. அதாவது இந்த உயர்ந்த நண்பனாக விளங்குகிறான். ஆனால் அதையே வந்து ஒரு ரஜோகுணத்துல இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அவனுக்கு மனமே ஒரு பெரிய விரோதி ஆகிறது. ஏன்னா அவனோட இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் பாத்தீங்கன்னாக்கா பொறாமை, அதுக்கப்புறம் வந்து பேராசை, இது எல்லாமே வந்து எல்லாமே வந்து செயல்பட தொடங்கிவிடும். சோ அடுத்தவர்களை பற்றி அவர்கள் வந்து எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. தன்னுடைய சுயநலத்திற்காகத்தான் அனைத்து செயல்களுமே செய்வார்கள். சோ அப்படி இருக்கும் பொழுது வந்து மனம் வந்து அதனுடைய விளைவுகள் வந்து எப்பொழுதும் நன்மையாக இருக்கும்ட்டு நம்ம என்னைக்குமே சொல்ல முடியாது. சோ அதனால வந்து மனம் வந்து ஒரு விரோதியாக ஆகிவிடும். இதற்கு மூல காரணமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இந்த சுபாவம் தான். சோ அதாவது நம்மளுடைய ரஜோகுணம் தான் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இவர்கள் அதாவது பாத்தீங்கன்னா ஆத்தியாத்மிகா, ஆதி பௌத்திகா, ஆதி தெய்வீகம். சோ இது வந்து அவங்களுக்கு எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா ஆங்கிள்லயும் அவங்களுடைய தாட் ப்ராசஸ் போயிட்டே இருக்கும். அவங்களது எதுலுமே வந்து மனது வந்து நிலை கொள்ளாது. மனதை கட்டுப்படுத்துவது என்பது மிகவும் சிரமமான காரியம்.
காற்றை கூட நம்ம வந்து அடக்கி விடலாம், ஆனால் மனதை வந்து அடக்குவது என்பது மிகவும் கஷ்டமான காரியம் என்று நம்ம அர்ஜுனர் வந்து கேட்கிறார். கரெக்ட். ஆனா யோக பயிற்சி மூலியமாக நம்மளால வந்து மனதை கட்டுப்படுத்த முடியும்ட்டு வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார். சோ தோல்வியுற்ற யோகியின் இலக்கு, ஒருவர் இந்த மாதிரி பயிற்சி நிலையில இருந்து யோகத்துல வந்து முன்னேறி சென்றவர்கள் அவர்களுடைய யோகம் வந்து முழுமை பெறாவிட்டால் அவர்கள் மீண்டும் இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக கலந்த ஒரு ஃபேமிலியில பிறக்கக்கூடிய சான்சஸ் இருக்கு. அப்படிப்பட்ட பிறவி வந்து மிகவும் அரியதானதுன்ட்டு பகவானும் சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இல்லைன்னா பெரிய செல்வந்தர் வீட்டுல பிறந்து அதாவது இந்த உலகத்திற்கு மிகவும் நன்மைகளையும் செய்வார்கள். சோ அந்த மாதிரி ஒரு பிறவியும் உண்டு. இருக்கிற யோகத்திலே வந்து பக்தி யோகம் தான் வந்து மிகவும் உன்னதமான யோகம் அப்படிங்கிறதையும் வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார். அதாவது நம்ம கர்ம யோகியா இருந்தாலும் பக்தி கலந்து செய்தாதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை அடைய முடியும். அதே மாதிரி ஞான யோகியா இருந்தாலும் இறுதியில பக்தியோட நம்ம வந்து we need to culminate, அதாவது we need to end with the பக்தி. அப்பதான் வந்து பகவான் இடத்தை நம்ம போய் சேர முடியும். அஷ்டாங்க யோக பயிற்சிகள் தியான பயிற்சிகள் மூலியமா கூட நம்ம செய்யும் பொழுது, ஆனா பகவான் மேல பக்தி செலுத்தி செய்யும் பொழுதுதான் நம்மளால வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய திருநாட்டை அடைய முடியும். சோ எந்த யோகத்துல இருந்தாலுமே பாத்தீங்கன்னாக்கா பக்தி இருந்தா மட்டும்தான் நம்மளால வந்து பகவான் என்னும் அந்த இலக்கை நம்மளால அடைய முடியும். ஆனா பக்தி இல்லாம இருந்தாக்கா நமக்கு மீண்டும் வந்து முழுமை பெறாத மாதிரி திரும்பி இந்த உலகத்துக்கு நாம வருவோம். சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் நம்ம 6 அத்தியாயங்கள் வந்து பார்த்தோம் கர்ம யோகத்தின் மேல. இந்த 7 to 12 வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகம். ஏன் பக்தி யோகம் சென்டர்ல இருக்கு? சோ எப்படி வந்து ஒரு 2 பிரெட் பீஸ் நடுவுல வந்து நம்ம வந்து ஒரு சாண்ட்விச் வந்து ப்ரிப்பேர் பண்ணா கூட சென்டர் பார்ட்ல வந்து வெஜிடபிள்ஸ் இல்லைனாக்கா வந்து ஒரு ஜாம் தடி சாப்பிடும் அந்த ஸ்வீட்னஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி எப்பொழுதுமே ஸ்வீட்னஸோட தான் இருக்கும். ஸோ இனிஷியலா நம்மளுடைய கர்மங்களை பற்றி பேசும்பொழுது அது த லோயர் பார்ட் ஆஃப் த பிரெட். அந்த அனாலஜி இது ஒன்று நான் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளா சொல்றேன். ஸோ சென்டர்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்வீட்னஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து அந்த டேஸ்ட் ஃபுல்லா அந்த பிரெட் ஃபுல்லா சாப்பிடும் பொழுதே மேல ஒரு ஸ்லைஸ் கீழே ஒரு ஸ்லைஸ் சாப்பிடும்போது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நமக்கு அந்த ஸ்வீட்னஸ் கலந்து விடுகிறது. அதே மாதிரிதான் ஒரு ஜுவல் பாக்ஸ் எடுத்துட்டா கூட ஸோ ஜுவல் பாக்ஸுக்கு கீழே ஒரு பார்ட்டு மேல ஒரு பார்ட் இருக்கும். ஆனா அந்த கீழே இருக்கிற பாட்டும் மேல இருக்கிற பாட்டும் வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் கிவ்ஸ் ஒன்லி த சேஃப்டி. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஜுவல் அதாவது பாத்தீங்கன்னாக்கா நகை வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஒரு மனசுல திருப்தி, பார்க்கும் பொழுது சந்தோஷம் வருது இல்லைங்களா? அதே மாதிரிதான் பக்தி என்பது பாத்தீங்கன்னாக்கா மன நிறைவை கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் ஆக்சுவலி. அதனாலதான் இது சென்டர்ல சொல்லப்பட்டது ஆக்சுவலி பகவானால். இதுக்கு அடுத்து வரக்கூடிய 13வது சாப்டர்ல இருந்து 18வது சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா ஞானம். பக்தி முடிஞ்ச பிறகு பக்தி கலந்த ஞானத்தை பற்றி நாம வந்து பேசுவோம். சோ கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை, அதாவது பகவானை பற்றி நாம இன்னும் மேலும் தெரிஞ்சுக்க போறது. பகவான் கிருஷ்ணர் ஆற்றல் பற்றிய அறிவு, அவருடைய ஆற்றல்களை பற்றி நாம தெரிஞ்சுக்க போகிறோம். எனர்ஜிஸ் அதை பத்தி நம்ம இன்னைக்கு தெரிய போகிறது. பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல், சோ எவ்வாறு சரணடைதல் அப்படிங்கிறதையும் வந்து அதை பத்தி நம்ம பேச போகிறோம். தேவர்கள் வழிபாடு அதை பற்றியும் நாம வந்து இன்னும் மேல இந்த இதுல வந்து பேச போகின்றோம். எஸ், ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. சுனிதா மாதாஜி இன்னைக்கு சாண்டிங் பண்றேன்னு பண்ண போறீங்களா? ஓகே, நான் ஆரம்பிக்கிறேன். நீங்க ரெடியா இருந்தானா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஐ திங்க் ஹேண்ட் ரைஸ் பண்ணா நான் கோஹோஸ்ட் பண்ணுவேன். ஆமா, நேம்ல யாரும் எழுதினேன். யாரும் இல்லையா? நேம்ல யாரும் வரல, நீங்க வாசிங்க. ரெண்டு சுனிதா. ஓகே, நான் வாசிக்கிறேன். அத சப்தமோ அத்தியாயः ஸ்ரீ பரமாத்மனே நமः. ஞான விஞ்ஞான யோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச மய்யாசக்த மனா பார்த்த யோகம் யுஞ்யதாஸ்ரயः அசம்சயம் சமக்ரம் மாம் யதா ஞாஸ்யசி தச்ருணோ. எஸ், இப்ப நாம இன்னைக்கு பார்க்க போகிற சசிகலா என்றவங்க கை உயர்த்திருக்காங்க. வாசிக்கிறீங்களா மாதாஜி? வாசிக்கிறேன் மாதாஜி. அப்ப அன்மியூட் பண்ணுங்களா? நோ ப்ராப்ளம். சரி, ஓகே ஓகே. நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல இருந்து வாசிங்க. ஓகே, அன்மியூட் பண்ணி தான் பேசிட்டு இருக்கீங்க. இப்பதான் அன்மியூட் பண்ணுங்க. ஓகே, சோ இந்த சாப்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞான விஞ்ஞான யோகம். சோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா the more confidential knowledge அந்த இதுக்கு வந்து முன்னாடி ஸ்டெப் இது ஆக்சுவலி. ஸோ 9th சாப்டர் படிக்குவோம் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி இது பேஸ். அதுக்கப்புறம் இதனுடைய அட்வான்ஸ் வந்து 9th சாப்டர் நம்ம படிப்போம். ஸோ ஞானம் என்பது என்ன? ஆத்மாவை பற்றியும் உடலை பற்றியும் தெரிந்து கொள்வது, அதுக்கும் ரெண்டுத்துக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி தெரிந்து கொள்வது தான் ஞானம். ஸோ நாம வந்து
இங்க இந்த பொருள் உலகத்துல நம்ம படிக்கக்கூடிய இந்த என்ஜினியரிங்கோ இல்ல மெடிக்கலோ வாட் எவர் இட் மேபி, வாட் எவர் டிகிரி வி பொசஸ், அது எல்லாமே வந்து ஸ்கில்ஸ். இந்த உலகத்துல நாம சர்வை ஆகிறதுக்காக நாம வந்து படிக்கக்கூடியது அது. ஆனா இந்த ஆத்ம விஞ்ஞானம் என்பது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பகவானை பற்றி தெரிந்து கொள்வதற்காக, அதுதான் வந்து உண்மையான அறிவு, அதுதான் ஞானம் என்பது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா விஞ்ஞானம் என்பது பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி தெரிந்து கொள்வது. இந்த உடல், ஆன்மா மற்றும் பரமாத்மா, இது மூன்றுத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் வந்து விஞ்ஞானம். அந்த நாலேஜ் தான் இந்த சாப்டர்ல நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஞானம், விஞ்ஞானம், இதை பத்தி தான் நம்ம இந்த சாப்டர் முழுவதுக்குமே பேச போகின்றோம். ஸோ இங்க வந்து பகவான் வந்து சொல்றாரு. ஸோ லாஸ்ட் சாப்டர் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அஷ்டாங்க யோக பயிற்சிகள் இல்லைங்களா? ஸோ மனதை அடக்கிய யோகி எப்படி வந்து ஒரு யோக பயிற்சியில இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த யோகி பாதி கண்களை திறந்துதான் இருக்கு. ஆக்சுவலி அவருடைய ஹிருதயத்துல வந்து பகவானை மனசுல நிலை நிறுத்தி பாத்தீங்கன்னாக்கா பூர்வ மத்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி யோக பயிற்சி, தியான பயிற்சி செய்கிறார். ஸோ இப்படிதான் வந்து தியானம் என்பது செய்ய வேண்டும். ஸோ ஹிருதயத்துல நம்ம வந்து எப்பொழுதுமே பரமாத்மாவை நிறுத்தி மனதுல நிலை நிறுத்தி நம்ம செய்யணும் எப்பொழுது. ஸோ என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன். ஸோ நம்ம வந்து டிசையர் வந்து எங்க வைக்கணும்னாக்கா கடவுள் மேலதான் நம்மளுடைய பற்றுதலை வைக்கணும். என்னை பற்றிய முழு உணர்வில், அதாவது கிருஷ்ண உணர்வில் லயித்து யோகத்தை பயில்வதன் மூலம், அதாவது இப்படிப்பட்ட தியான பயிற்சியை செய்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக அப்படின்ட்டு சொல்றார் பகவான். சோ இந்த யோக பயிற்சி செய்யும் பொழுது பகவானை எப்படி நம்மளால உணர முடியும் அப்படிங்கிறத பத்தி இந்த சாப்டர்ல வந்து பகவான் சொல்ல ஆரம்பிக்கிறார் ஆக்சுவலி. எஸ், அடுத்த ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. சசிகலா மாதாஜி. ஞானம் தேகம் சவவிஜ்ஞானம் இதம் ஷாமம் யசேஷः யுஜ்ஞாத்மநேஹ பூயோன்யுஜ ஞாத்யவம் அவசிஷ்யதே. எஸ், ஸோ சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். அதாவது ஞானம் மற்றும் விஞ்ஞானம், இதை பத்தி தான் பகவான் வந்து சொல்ல போறார். இதை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை எதுவுமே இருக்காது. அது உண்மைதான் இல்லைங்களா? நம்ம வந்து எதுக்காக இங்க பிறந்திருக்கோம், நாம யாரு, அதுக்கப்புறம் நமக்கும் பகவானுக்கும் என்ன சம்பந்தம், இது எல்லாத்தையுமே தெரிஞ்சிட்ட பிறகு இதுக்கு மேல என்ன ஞானம் இருக்க போகிறது இங்க? சோ நம்ம இந்த 18 புராணங்கள் படிக்கிறதும் இதிகாசங்களை படிக்கிறதும் எல்லாமே எல்லாத்தினுடைய இதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இலக்கு பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதை சாராம்சத்துலதான் நமக்கு வந்து சேர்கிறது. 18 புராணங்களுடைய சாராம்சம் நம்ம பகவத்கீதையிலேயே நம்ம கேட்டுட்டு இருக்கோம். நீங்க பகவத்கீதை படிச்சாலே 18 புராணங்கள் படிச்ச மாதிரிதான். சோ அதுவும் வந்து இந்த 18 புராணங்களும் பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் 3 பாத்தீங்கன்னாக்கா கர்மம், அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பக்தி, அதுக்கப்புறம் ஞானம், அதோட சேர்ந்து குணாதிசயங்களோட சேர்த்து வர்றது, அந்த 3 குணங்களை பற்றி வந்து பேசக்கூடியதுதான் வந்து நம்ம 18 புராணங்கள். சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இங்க வந்து இப்போ வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனருக்கு என்ன சொல்ல போறாரு? சாதாரண அறிவு, அதாவது நாலேஜ், அதாவது ஞானம் என்பது என்ன, மெய்ஞானம் என்பது என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து உனக்கு நான் முழுமையாக அறிவிக்கின்றேன். இதை தெரிந்த பிறகு இதுக்கு மேல நீ எதுவுமே தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த உலகத்துல வேற எதுவுமே இருக்காது அப்படிங்கிறதையும் வந்து பகவான் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். எஸ். மனுஷ்யானாம் சஹஸ்ரேஷு கஷ்சித் யதிதி சித்தயே யதா தாம் அபிசிக்தானாம் கஷின் மாம் வேதி தத்வதா. எஸ், இவ்வாறாக பகவானை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முயல்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா மனுஷ்யானாம் சஹஸ்ரேஷு 1000 மனிதர்களில் இந்த மாதிரி வந்து தெரிஞ்சுண்டு அவரை பற்றி இன்னும் மேலும் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா முயற்சி செய்பவர்கள் 1000 பேர். சோ அந்த 1000 பேர்கள்ல வந்து யாராவது ஒருத்தர் வந்து they will try to understand. அப்படி அறிந்து கொண்ட 1000 பேர்கள்ல பாத்தீங்கன்னாக்கா யாரோ ஒருத்தர் தான் வந்து முழுமையாக வந்து உண்மையாக பகவானை பற்றி தெரிந்து கொள்ள முடிகிறது அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்கார். மனுஷ்யானாம் சஹஸ்ரேஷு கஷ்டித் யததி சித்தையே யதாதாம் அபிசித்தானாம் கஷ்டின் மாம் வேதி தத்வதஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா 1000 மனிதர்களில் யாரேனும் ஒருவன் வந்து பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்திரமான புத்தி உடைய மனிதராக
ஆவதற்கு முயற்சி செய்யலாம். சோ எப்படி ஒருவர் வந்து ஸ்திரமான புத்தி உடைய மனிதர் ஆக முடியும்? பக்தி தொண்டுல மட்டும்தான் நம்மளால வந்து ஒரு ஸ்திரமான புத்தி உடைய மனிதராக ஆக முடியும். பேலன்சிங் பொசிஷன் அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி மார்க்கத்துல போகும் பொழுது மட்டும்தான் வந்து நமக்கு கிடைக்கும். சோ ஒருவர் அந்த முயற்சியில வந்து மேலும் அடையும் பொழுது அதே மாதிரி 1000 மனிதர்களாக இருந்தாலும் அவ்வாறு பக்குவமடைந்த 1000 மனிதர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகின்றான் அப்படின்ட்டு வந்து பகவான் சொல்லியிருக்கார். சோ எவ்வளவு டஃப்பான ப்ராசஸ் இல்லைங்களா? பகவானை பற்றி அறிந்து கொள்வதற்கு நமக்கு பிரயத்னம் என்பது, பயிற்சி என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. சோ அவர் மேல நம்ம பக்தி செலுத்த செலுத்த பகவான் பரமாத்மா ஸ்வரூபத்துல இருக்கக்கூடிய பகவான் நம்ம ஹிருதயத்துல நமக்கு அவரை பற்றியான ஞானத்தை அவரே வந்து விளக்குகிறார். நமக்கு அதை நமக்கு புரிஞ்சுக்கக்கூடிய மனதையும் பக்குவத்தையுமே வந்து அவர் கொடுப்பார். ஆனா அதுக்கு நாம என்ன செய்யணும்? பக்தியை தான் வந்து செலுத்தணும். எப்படி? பயிற்சி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா டெய்லி பிராக்டிஸ் என்பது மிகவும் முக்கியம். சோ இன்னைக்கு நான் காலையில 4 மணிக்கு எழுந்து நான் வந்து பூஜை செஞ்சு அதுக்கப்புறம் வந்து ஜபம் செய்து ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எழுந்து அதை வந்து ரொட்டீனா செய்யணும் நான். சோ அது வந்து காலையில அவ்வளவு சீக்கிரம் எழுந்து செய்வது என்பது சிரமமான காரியம். அந்த சிரமத்தையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தியோட நம்ம எடுத்துட்டு போகும்பொழுது பகவான் வந்து நமக்கு என்ன நாலேஜ் நமக்கு தேவையோ அதை வந்து அவரே வந்து டைரக்டா கொடுப்பார். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், நெக்ஸ்ட் 7.4. भूमिरावो नलो वायु कं मनो बुद्धिरेव च अहंकार यदीयं मे पिन्ना प्रकृतिर् अष्टता. அஷ்டதா 8. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானிடம் இருந்து பிரிந்து வந்த 8 ஜட சக்திகளை பற்றி சொல்கிறார் பகவான். வந்து பஞ்சபூதங்கள், அதாவது பூமி, ஆபோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது வாட்டர் ஆக்சுவலி, அதுக்கப்புறம் அனலோ அதை பாத்தீங்கன்னாக்கா அக்னி, வாயு. சோ இது மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இந்த பஞ்சபூதங்கள் அதோட கலந்து மனது, அப்புறமா வந்து புத்தி, நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ், அதோட சேர்த்து பாத்தீங்கன்னாக்கா இன்னொன்னு என்னன்னாக்கா அகங்காரம். சோ இந்த அகங்காரம் என்பது பௌதிக உலகத்தினுடைய ஒரு சுபாவம், அதாவது ஜட சக்திகள்ல வரக்கூடிய ஒரு சுபாவம். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பஞ்சபூதங்கள் இந்த உடலுக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்ம கம்பேரிஷன் ஆல்ரெடி நான் கிளாஸ் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் நான். சோ இதை ஒப்பிடுகின்றோம். மனது இந்த ஆத்மா இந்த உடல்ல வந்து நிலை கொள்ளும் பொழுது வரக்கூடியதுதான் இந்த மனது. மனது என்பது பாத்தீங்கன்னா திங்கிங் ப்ராசஸ், மைண்ட், இங்கிலீஷ்ல சொல்லணும்னாக்கா மைண்ட். புத்தி என்பது நம்மளுடைய அறிவுத்தன்மை, அதாவது இன்டெலிஜென்ஸ், நுண்ணறிவை வந்து சொல்கின்றோம். அகங்காரம் என்பது பாத்தீங்கன்னாக்கா 2 விதமான அகங்காரங்கள் உண்டு. ஒன்று ஃபால்ஸ் ஈகோ, இன்னொன்று ட்ரூ ஈகோன்னு சொல்றது. ஆக்சுவலி பக்தி மார்க்கத்துல பகவானுக்கு நான் இந்த கைங்கரியம் செய்கின்றேன் அப்படின்னு சொல்றது வந்து இட் இஸ் எ ட்ரூ ஈகோ ஆக்சுவலி. ஸோ அதாவது நான் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பகவான் கொடுத்திருக்கார், நான் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, தட் இஸ் நான். அந்த இடத்துல யூஸ் பண்றது வந்து ட்ரூ ஈகோ. ஆனா அதையே வந்து இந்த பௌதிக உலகத்துல சம்பந்தப்பட்ட எந்த செயல் செய்தும் இது என்னால் செய்யப்பட்டது அப்படின்னு வந்து நாம சொல்றோம் பாருங்க, தட் இஸ் கால்ட் அஸ் த அகங்காரம் ஆர் ஃபால்ஸ் ஈகோ. இது நம்ம ஒவ்வொரு உயிர் வாழிக்குமே இருக்கக்கூடிய ஒன்று ஆக்சுவலி. இந்த 3 குணங்களினுடைய விளைவு தான் இந்த இது, அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த 8மே பாத்தீங்கன்னாக்கா பகவானிடம் இருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகள். ஸோ பகவான் வந்து இந்த ஜடசக்திகளுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது ஆக்சுவலி. அதனால்தான் அவர் 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டவர் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இஸ் நிர்குணா. நாம தான் வந்து சத்வத்திலேயோ இல்ல ரஜோத்லயோ இல்ல தமஸ்லயோ இருந்தோம். சத்வ குணத்துல இருக்கவங்களும் எப்பொழுதுமே ஆனந்தத்தை வந்து விரும்புவார்கள். ஆனா அந்த ஆனந்தத்தையே இலக்காக கொள்ளும் பொழுது அவர்களும் கட்டுண்ட ஆத்மாக்களாக ஆகிவிடுகிறார்கள். சோ அதையே வந்து அந்த அதாவது இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுதுதான் அப்பதான் அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நிர்குணவாதியாகி சுத்த சத்வத்துக்கு மேல போறாங்க. ஆனா இந்த 3 குணங்கள்ல இருக்கும் பொழுது மீண்டும் நாம இந்த உலகத்திற்கு திரும்பி வருவோம். சத்வகுணமா இருந்தாலும் நாம திரும்பி வருவோம். ஏன்னா சத்வகுணத்தினுடைய இலக்கு பாத்தீங்கன்னாக்கா சந்தோஷம். சோ அதாவது நிம்மதி, சந்தோஷம், இதுதான் அவங்க இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் அவங்க சந்தோஷமும் நிம்மதி இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்துல பாத்தீங்கன்னாக்கா பேராசை, எல்லாமே தனக்கு வரணும், எல்லாத்துலயுமே வந்து தன்னுடைய ஆதிக்கம், அந்த இது அகங்காரம் அது ஓங்கி இருக்கும் ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு. நெக்ஸ்ட் தமஸ் குணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய செயல்கள் அனைத்துமே வந்து முட்டாள்தனமாக இருக்கும். அவர்களுக்கு யோசிக்கும் தன்மை இருக்காது.
இந்த மாயை உலகத்துல வந்து எப்பொழுதுமே கட்டுண்டு இருப்பார்கள். சோ இதுதான் அந்த 3 குணங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ அகங்காரம் என்பது இந்த 3 குணங்களுடைய அவுட்கம் ஆக்சுவலி நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 7.5 வாசிங்க. अप्रेयं यदस्त्वन्यां प्रकृतं विद्धि मे पारं जीवभूतां महाबाहो ययेदं तर्यते जहत्. ஸோ இது இந்த உலகம் நாம் இருக்கக்கூடிய இந்த உலகம் பாத்தீங்கன்னாக்கா த லோயர் எனர்ஜி, அதாவது இன்ஃபீரியர் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி பகவானுடைய ஆளுமைக்கு கீழே நம்ம வந்து இங்க கீழே இருக்கிறோம். நம்ம இது வந்து பாத்தீங்கன்னாக்கா லோயர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாருமே இந்த கட்டுண்ட ஆத்மாக்களாகி இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இட்ஸ் அ மிசரி வேர்ல்டு, அதாவது துக்காலயம் அப்படின்ட்டு சொல்லுவோம். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம 3 குணங்களோட உழன்று அதுக்கு தகுந்த பால நம்மளுடைய கர்மங்களை செய்து அதனுடைய பலன்களை நாம அனுபவித்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் இந்த உலகத்திற்கு திரும்பி வந்துகிட்டே இருப்போம். நம்ம வந்து இது வந்து அதாவது நித்தியமற்ற தன்மை இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆத்மம் என்பது நம்ம உடலுக்கும் ஆத்மாவுக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப், அந்த ஆத்மாவை உணருது, அந்த தன்மை, செல்ஃப் ரியலைசேஷன், இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஆத்யாத்மம் அப்படின்னு சொல்லுவோம். ஆதி தெய்வீகம் என்பது பாத்தீங்கன்னாக்கா தேவர்களை பற்றி நமக்கும் இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் ரிலேட்டட் இருக்கக்கூடிய தேவர்களுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தங்களை பற்றி நம்ம வந்து அது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பக்தி செலுத்துறோம் அவங்க கிட்ட, இல்லைன்னா பிசினஸ் டீலிங் மாதிரி பகவான் ஏதாவது போயிட்டு சிவபெருமான் கிட்ட வந்து வரங்கேற்கிற மாதிரி நம்ம வந்து செய்யக்கூடிய செயல்கள், அவர் இது செஞ்சா அவருக்கு நான் இது செய்யறேன், இந்த மாதிரி டீலிங்ஸ் பண்றது. ஸோ இந்த அதுக்கப்புறம் ஆதி பூதம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த நேச்சுரல் கெலாமிட்டிஸ் இது எல்லாமே வந்து இந்த உலகத்துல பூதம் ஆதி பூதம் வந்து இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது. செயல்கள், அழிவுகள், நன்மைகள், தீமைகள் அனைத்துமே வந்து சொல்லக்கூடியது. ஸோ 3-fold மிசரிஸ் அப்படின்னு கூட மும்மடங்கு அது சொல்லியிருக்கலாங்க, நேத்து படிச்சோம் இல்லைங்களா? ஸோ அந்த 3-fold மிசரிஸ் இதனுடைய விளைவுகள் தான். ஸோ அதாவது கஷ்டங்கள் இந்த ஆத்தியாத்மிக், ஆதி பௌத்திக், ஆதி தெய்வீக் இதனால வரக்கூடிய கஷ்டங்கள் தான் நம்ம வந்து நேத்து படிச்சது. அது வந்து 3 குணங்களோட சம்பந்தப்பட்டது. ஸோ இது எப்பவுமே இந்த உலகம் அழியக்கூடியது ஒன்று, என்னைக்குமே அழியக்கூடிய ஒன்று தான் இந்த பௌதிக உலகம். இப்ப வந்து கலியுகத்துல இருக்கோம், கலியுகம் முடிஞ்ச பிறகு அழிவு என்பது கண்டிப்பாக உண்டு. அதுக்கப்புறம் மீண்டும் வந்து சத்தியயுகம் வந்து தோன்றும். ஸோ ஆனா பகவான் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு மேல்பட்டு ஒரு உலகம் இருக்கிறது, அதாவது சுப்பீரியர் எனர்ஜி, சுப்பீரியர் பிளேஸ். அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக உலகம். அததான் இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி, அதாவது சுப்பீரியர் எனர்ஜின்னு சொல்றார், ஒன்று உள்ளது. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அஃது உள்ளடக்கியதாகும். சோ பாத்தீங்கன்னாக்கா இங்கிருந்து நம்ம வந்து மோட்சம் அடைந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்கே செல்கின்றோம். சோ மோட்சம் அடைவதற்கு நாமளுடைய பிரயத்தனைகள் நிறைய உண்டு இல்லைங்களா? பக்தியில நம்ம மேன்மேலும் முன்னேறி செல்லும் பொழுதுதான் கண்டிப்பாக நமக்கு வந்து மோட்சம் கிடைத்து நம்ம பகவான் இருக்கக்கூடிய திருநாட்டை அடைகின்றோம். ஆனா இது வந்து தாழ்ந்த ஜட இயற்கை, அதாவது இட் இஸ் இன்ஃபீரியர் எனர்ஜி. இந்த இடம் வந்து பகவானுடைய இன்ஃபீரியர் எனர்ஜியா தான் நம்ம வந்து சொல்லப்படுகிறது. சோ நம்மளுடைய சுயநலத்திற்காக இங்க எல்லாமே நிறைய செல்ஃபிஷ்னஸ் தான். இங்க வந்து நம்ம எல்லாமே தனக்கு, அதாவது நம்ம சுத்தி இருக்க வேண்டியது எல்லாமே இந்த உடலுக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்லயே நம்ம சதா சர்வகாலமும் ஈடுபட்டு அதுல வரக்கூடிய பலன்களையே நம்ம அனுபவித்து நாமளே அனுபவிக்கணும், அனைத்தும் நமக்கே தேவை. இந்த நேச்சர் எல்லாமே வந்து இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது. சோ இது வந்து என்னைக்குமே வந்து நமக்கு நன்மையை பயக்காது. மீண்டும் நாம இந்த பிறப்பு இறப்பு என்னும் இந்த சக்கரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா சுழன்னுட்டுக்கிட்டே இருப்போம் நம்ம வந்து. சோ அப்படிப்பட்ட ஜீவாத்மாக்கள் தான் நாம எல்லாருமே. ஆனா எப்பொழுது நமக்கும் மேல பகவான் இருக்கார், அவர் இருக்கக்கூடிய ஸ்தலம் உயர்ந்த ஸ்தலம் அப்படிங்கிற அந்த நாலேஜ் வந்து நாம இந்த உலகத்துல பிறந்தது பக்தி செய்வதற்கு தான். கீதையினுடைய சாராம்சமே வந்து பக்தி தான். அதனுடைய இது இலக்கு என்னன்னாக்கா நம்ம பக்தி செய்யணும், அது ஒண்ணுதான் அதனுடைய இது. சோ நம்ம பக்தி செயல் ஒண்ணுதான் நமக்கு விடுதலைக்கு உகந்தது, அது தவிர வேற எதுவுமே கிடையாது. சோ அப்படி இருக்கும்பொழுது ஒரு ஜீவாத்மா பக்தி தொண்டுல வந்து முன்னேறி செல்லும் பொழுது பகவானுடைய திருநாட்டை வந்து அடைய முடியும், அதாவது பகவானுடைய கருணையினால். ஆனா அதே வந்து நம்ம வந்து மறந்துட்டு இந்த பௌதீக செயல்களிலே நம்ம ஈடுபட்டு பகவானை பற்றியான ஞானமே இல்லாம, அவரை பற்றி நினைவு கூட இல்லாம, அதனாலதான் நம்ம வந்து மீண்டும் மீண்டும் வந்து கஷ்டங்களை வந்து பேலன்ஸ் பண்ண முடியாம வந்து நம்ம வந்து உடனிட்டே இருப்போம். இங்க வந்து அதை நாம தெரிஞ்சுக்கணும். எஸ் 7.6 வாசிங்க மாதாஜி.
एतत् योनि भूतानि सर्वाणि युवतारय अहं कृतस्नस्य जगदः प्रभवः परस्यस्तथा. சோ பகவானுடைய படைப்புல 2 உலகங்கள், ஒன்று ஆன்மீக உலகம், இன்னொன்று இந்த பௌதிக உலகம். அதாவது இங்க படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவை. அவர் என்னென்ன படைச்சாரோ அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா ஒன்று ஆன்மீக உலகத்துல இருக்காங்க, இன்னொன்னு இந்த ஜட உலகத்துல இருக்கும். நம்ம இவ்வுலகில் ஜடமாகவும் சேத்தனமாகவும் அதாவது ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் பகவான், அதாவது முதலும் முடிவுமே அவர்தான் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. சோ அகம் கிருதஸ்தன்ய ஜகத பிரபாவ பிரளயஸ்த ததா, அதாவது பாத்தீங்கன்னா நிச்சயமாக நீ ஒண்ணு மாத்திரம் தெரிஞ்சுக்கணும்ட்டு பகவான் வந்து சொல்றாரு. என்னன்னாக்கா நான் தான் ஆதி, அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படிங்கிற சொல்றோம் இல்லைங்களா, அவர்கிட்ட இருந்துதான் எல்லாமே வர்றது. அந்தமும் முடிவும் பாத்தீங்கன்னாக்கா அனைத்து உலகங்கள் அழிவடையும் போது எல்லாமே அவருக்குள்ளே போய் அடங்குதலும் அவருக்குள்ளதான் அப்படிங்கறது அந்த ஞானத்தை நாம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. मत्त परदरं नान्यत् किञ्चित् अस्ति धनञ्जय मयि सर्वम् इदं प्रोतं सूत्रे मणिगणा इव. எஸ், சூத்ரே மணிகணா இவ. எப்படி புரோக்தம் என்பது பாத்தீங்கன்னாக்கா முத்துக்கள் பாத்தீங்கன்னாக்கா எப்படி நூலில் ஒரு முத்து மாலை எடுத்துட்டானாக்கா எப்படி அழகா வந்து கோத்திருப்பாங்க இல்லைங்களா, அதே மாதிரிதான் ஒவ்வொரு அண்டங்களும் அவர் படைத்த படைப்புல பாத்தீங்கன்னா இப்ப மேல இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா கூட அவருடைய சுவாசத்திலிருந்து தான் இந்த அண்டங்கள் பிறக்கிறது. அவருடைய உடல்ல இருக்கக்கூடிய நாளங்களிலிருந்தும் அவருடைய சுவாசத்திலிருந்தும், இதுதான் ஃபர்ஸ்ட் புருஷ அவதாரம். சோ ஆன்மீக உலகத்துல இருக்கக்கூடியது மகாவிஷ்ணு ஸ்வரூபம். அவருடைய விரிவாக்கம் இங்க வரும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக உலகம் படைக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா புருஷ அவதாரங்கள் சோ படிப்போம். 6 கைண்ட் ஆஃப் இன்கார்னேஷன்ஸ், அதான் சாரி 6 விதமான அவதாரங்கள் கிருஷ்ணர் கேட்டிருப்பாங்க. ஆக்சுவலி இட் கம்ஸ் இயர் இந்த 7th சாப்டர்ல தான் வருது. ஆக்சுவலி 6th and 7th சாப்டர்ல தான் வரும். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அவதாரங்கள் பேஸ்டு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னாக்கா குண அவதாரங்கள், அதுக்கப்புறம் வந்து லீலை அவதாரங்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா புருஷ அவதாரங்கள், சத்தியாபிஷேக அவதாரங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து 6 விதமா இருக்கிறது. ஆக்சுவலி நீங்க டீட்டெயில பர்பட் படிக்கும்போது அதாவது மொழிப்புரை படிக்கும்போது உங்களுக்கு இது கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க, நீங்க அதை படிக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது இந்த புருஷ அவதாரங்கள்ல 3 இருக்கு ஆக்சுவலி. சோ அவர் வந்து மகாவிஷ்ணு சொரூபத்துல இருந்து வரக்கூடிய இன்டைரக்ட் இன்கார்னேஷன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது இந்த உலக பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட அவதாரங்கள் என்று வரும்பொழுது அது இன்டைரக்ட் இன்கார்னேஷன். அதே ஆன்மீக உலகத்துல வரும்பொழுது விலாச விரிவாக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நாளைக்கு அந்த சாப்டர்ல நம்ம நீட்டா படிப்போம். 8வது பரமத்தலத்தை பற்றி படிப்போம் நாளைக்கு 8வது சாப்டர், வெரி இன்ட்ரெஸ்டிங். அங்க வந்து அந்த விரிவாக்கங்களை பற்றி நான் அப்ப சொல்றேன் நான். சோ இன்னைக்கு இந்த புருஷ அவதாரத்துல ஃபர்ஸ்ட் புருஷ அவதாரம் வந்து கார்ணோதய விஷ்ணு கேஷுவல் ஓஷன்ல, அதாவது அங்கே படுத்துட்டே தான் இருப்பாரு. அவருடைய சுவாசத்திலிருந்து தான் இந்த அண்டங்கள் அனைத்துமே உருவாகிறது. சோ அந்த எப்படி இருக்குன்னா அந்த அண்டங்கள் பாத்தீங்கன்னாக்கா புரோக்தம் சூத்ரே மணிகணா இவ, எப்படி முத்துக்கள் நூலில் கோர்க்கப்பட்டு இருக்கிறதோ அதே மாதிரிதான் அந்த அண்டங்கள் உடையது, அவரோட சுவாசத்திலிருந்து வந்தது என்று சொல்லியிருக்காங்க. சோ என்னை விட உயர்ந்த உண்மை எதுவுமே கிடையாது, பகவானை விட உண்மை இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்தது, அனைத்துமே அவர்தான் தாங்கின்னு இருக்கார், அனைத்துமே அவரையே சார்ந்துள்ளது. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா கார்ணோதய விஷ்ணு ஃபர்ஸ்ட் புருஷ அவதாரம். 2வது கர்ப்போதய விஷ்ணு பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளேயும் பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து படுத்திருப்பார். அதாவது படுத்திருக்க அவருடைய நாபில இருந்துதான் பாத்தீங்கன்னாக்கா 14 லோகங்கள், அதுக்கு மேலதான் பிரம்மர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தாமரை இலையில உட்கார்ந்து இருக்குது. அது நாளைக்கு படிப்போம். அது வந்து கர்ப்போதய விஷ்ணு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு உயிர்வாழியினுடைய ஹிருதயத்திலுமே பாத்தீங்கன்னாக்கா ஷீரோதய விஷ்ணுவா யக்னேஸ்வரராக இருப்பதும் நம்ம புருஷ அவதாரம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் விஷ்ணு மகாவிஷ்ணு ஸ்வரூபம். அதுதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். எஸ், 8th ஸ்லோகம் வாசிங்க மாதா. ரசோஹம் அப்சு கௌதேய பிரபாஸ்மி சிஷிப் சூர்யோ பிரணவ சர்வ வேதேஷு சப்தகே பௌஷுமம் நுஷ. எஸ், நீரினுடைய சுவை பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சுரூபம் அப்படின்னு சொல்லி ரசோ அகம் அப்யஷு. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா அப்யஷு அப்படின்றது வந்து வாட்டர். ஆக்சுவலி ரசோ அகம் ரசம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சுவை. ஸோ கௌந்தேயா என்பது அர்ஜுனரை குறிக்கிறது.
ஓகே. சூரிய சந்திரர்களிலுடைய சசி சூரியோ, சசி என்பது சந்திரனை குறிக்கிறது, சூரியன். பிரபாஷ்மி அப்படின்னாக்கா அதாவது பிரகாசம் ஆக்சுவலி. பிரணவ சர்வ வேதேஷு, அதாவது வேதங்களில் இருக்கக்கூடிய ஓம்கார பிரணவம் என்ப அந்த சப்தமும் என்னுடைய ஸ்வரூபம் தான் அப்படின்ட்டு பகவான் இங்க சொல்லியிருக்கார். சப்தகே பௌருஷம் ரிஷு. ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதரில் இருக்கக்கூடிய பௌருஷம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய ஆற்றல், ஒரு மனிதனுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றல் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ஸ்வரூபம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கார். சோ நானே நீரின் சுவையும் சூரிய சந்திரர்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒலியுமாக ஓங்காரமாக இருக்கின்றேன். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதரில் திறமையாகவும் இருப்பதும் நானே. இதெல்லாம் பகவானுடைய ஸ்வரூபங்களா வந்து இங்கிருந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவருடைய வைபவங்களை பற்றி 7th சாப்டர் ஆன பிறகு 9th சாப்டர்ல மறுபடியும் அவருடைய வைபவங்கள் வரும். அதுக்கப்புறம் 10th சாப்டர்லயும் வரும் ஆக்சுவலி. ஸோ அவர் எந்தெந்த ரூபத்துல இருக்கோன்றத வந்து படிப்போம். எஸ். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா நீரினுடைய சுவை வடிவம், அதாவது இந்த வடிவத்துல பகவான் இருக்கார் அப்படிங்கறது வந்து நம்ம வந்து நினைவு கூற வேண்டும். நாம் டெய்லி தண்ணி காலையில எழுந்த உடனே சாயங்காலம் வரைக்கும், அதாவது படுக்க போற வரைக்கும் தண்ணி இல்லாம நம்மளால, உணவு இல்லாம கூட இருந்துடலாம், ஆனா தண்ணி இல்லாம நம்மளால இருக்க முடியாது. அந்த தண்ணீருடைய சுவையினுடைய ரூபம் வந்து பகவானுடைய ஸ்வரூபம். சூரிய சந்திரன்களில் இருக்கக்கூடிய ஒளி, அந்த லைட், அந்த இல்லுமினேஷன் சொல்றீங்களா, அந்த பிரகாசம், அது வந்து பகவானுடைய ஸ்வரூபம். வேத மந்திரங்களில் ஓம்கார நாதம், அந்த இது வந்து பகவானுடைய சப்தம், அந்த சப்தம் வந்து பகவானுடைய ரூபம். ஆகாயத்தில் ஏற்படக்கூடிய ஒளி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இடி மின்னல் வரும்பொழுது வரக்கூடிய அந்த சப்தம் பாத்தீங்கன்னாக்கா அந்த சப்தமுடைய சொரூபமும் நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்கார். மனிதனில் இருக்கக்கூடிய திறமையும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ஸ்வரூபம். பூமி நிலத்தினுடைய வாசனை, அதாவது மண் வாசனையினுடைய வாசனை, அந்த இது வந்து ஸ்வரூபமும் பகவானுடைய ஸ்வரூபம். அக்னியில வந்து பாத்தீங்கன்னாக்கா 2 தெரியும் நமக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளிச்சம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா லைட். இன்னொன்னு வந்து ஹீட். சோ இந்த வெப்பமா இருக்கக்கூடிய ஸ்வரூபமும் என்னுடைய ஸ்வரூபம் அப்படின்ட்டு வந்து பகவான் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் உயிரினங்களில் இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மாவும் பகவானுடைய ஸ்வரூபம். சோ இதுல இருந்து நமக்கு ஒண்ணு பாத்தீங்கன்னாக்கா நமக்கு என்ன தெரியறதுனாக்கா, நாம் எல்லாமே பகவானுடைய ஸ்வரூபங்கள் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா அந்த உன்னத நிலையை நம்ம உணர்ந்து நம்ம வந்து சத்வகுணத்துல நம்ம மேலோங்கி செல்லணும். அதுதான் நம்மளுடைய நமக்கு நன்மை கொடுக்கக்கூடியது ஒன்று. மீண்டும் பகவானிடத்தில் நாம போய் சேரக்கூடிய மார்க்கமும் நமக்கு கிடைக்கும். சோ இந்த உயிர் வாழிகளில் இருக்கக்கூடிய உயிர் என்னும் அந்த கான்சியஸ்னஸ் சொல்றோம் இல்லைங்களா, அதாவது ஆத்ம ரூபத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ஸ்வரூபம், நான் தான் அந்த ஸ்வரூபம் என்று பகவான் சொல்லியிருக்காரு. அனைத்து சன்னியாசிகள் செய்யக்கூடிய தவங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா செய்யக்கூடிய தவங்கள்ல அந்த பெனன்ஸ், அந்த தவம் வந்து என்னுடைய ரூபம் அப்படின்ட்டு பகவான் சொல்றார். எல்லா உயிரினங்களில் இருக்கக்கூடிய மூல விதை, அதாவது ஒரு கரு உருவாகணும்னா அதுக்கான மூல விதையினுடைய ரூபம் வந்து பகவானுடைய ஸ்வரூபம். அதுக்கப்புறம் புத்திசாலிகளில் இருக்கக்கூடிய நுண்ணறிவு, அதுவும் என்னுடைய ஸ்வரூபம் சொல்லியிருக்கார். பலசாலிகளில் இருக்கக்கூடிய பலம், ஸ்ட்ரென்த்தும் என்னுடைய ஸ்வரூபம் அப்படின்னு சொல்லியிருக்கார். காமமும் பற்றுதலும் அறவே இல்லாத பலசாலிகளின் பலம் வந்து அவருடைய ஸ்வரூபம்னு சொல்லியிருக்கார். தர்மத்தின் கொள்கைக்கு விரோதம் இல்லாத, அதாவது ஒரு ஆத்தன்டிக்கா ஒரு ஃபேமிலி பீப்புள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் இடையே இருக்கக்கூடிய தாம்பத்தியத்தினுடைய அந்த அதுவும் ஸ்வரூபமும் பகவானுடைய ஸ்வரூபம். சோ இது எத்தனை ரூபங்கள்லயுமே வந்து பகவானை நாம வந்து பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. எஸ், நெக்ஸ்ட் 12th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. யோ சைவ சாத்விகா பாவா ராஜசாஸ்தமாசாஸ்ரயே மத்த ஏவ தேதான் வித்தி நத்வஹம் தேஷு தே மயி. சோ சத்வம், ரஜஸ், தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும், சோ எந்த குணமானாலும் பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் பிக்சர்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாருமே ஒரு பப்பெட்ஸ் தான் இந்த உலகத்துல வந்த பிறகு. சோ இந்த 3 குணங்கள்ல நம்ம பப்பெட்ஸ் ஆயிடுறோம் நம்ம. இதுதான் இந்த பிக்சர் ரெப்ரசன்டேஷன். சோ இவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை என்பதை அறிவாயாக. அனைத்துமே பகவானுடைய சக்தியால தான் படைக்கப்பட்டது. இந்த ஆன்மீக உலகமும் சரி, பௌதிக உலகமும் சரி, அவருடைய ஆற்றலிலிருந்து வந்ததுதான்.
ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். அதாவது எதுக்குமே அவர் சம்பந்தம் படுவதில்லை. ஏன்னா அவர் இத அனைத்திற்கும் அப்பாற்பட்டவர். சோ இந்த பௌதிக உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்களோட தான் நம்ம சம்பந்தப்பட்டிருக்கோம். ஆனா அவர் 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டவர். அவர்கிட்ட இருந்து பிரிந்து வந்ததுதான் இந்த ஜடசக்திகள் அனைத்துமே. சோ அதனால வந்து இந்த எதுக்குமே அவர் அனைத்து செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் இந்த உலகத்துல வந்து அவதாரம் எடுத்து வரும்பொழுது அவர் இந்த உலக செயல்களில் அவர் ஈடுபட்டிருந்தாலும் ஆனால் எந்த செயல்களினுடைய விளைவுகளுக்கும் அவர் பந்தப்படுவதே கிடையாது. இது நாம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா he is above all the 3 குணாஸ் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல. he is not bounded by this அப்படிங்கறத சொல்லியிருக்கார். சோ அதுதான் ரஜஸ்தம சசேய மத் ஏவதி தான் வித்தி நகத்வம் தேஷு தேமஹி. அதாவது மாறாக அவை எனக்குள்ளேயே அடக்கம் அப்படின்ட்டு சொல்லிட்டார். நாம எல்லாருமே அவருக்குள்ளதான் அடக்கம். அதே மாதிரிதான் குணங்களும் அவருக்குள்ளேயே தான் அடக்கம் அப்படிங்கறது சொல்லியிருக்கார். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசி. पावर्येऽपि सर्वमिदं जहत् मोहितं नापि जानाति मां येऽप्य परमम् अव्ययम्. சோ இந்த மூவகை குணங்களில் மயங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. இது கரெக்ட் தான். ஏன்னா பகவான் இந்த ஆற்றலுக்கு அப்பாற்பட்டவர் என்பது பகவத்கீதை படிச்ச பிறகுதான் நமக்கு தெரியறது. இல்லைன்னா கண்டிப்பா இந்த ஆற்றல்களுக்கு அப்பாற்பட்டவர் என்ற அந்த ஞானம் நமக்கு தெரியாது. அவர் நமக்கு பனிஷ்மெண்ட் தான் கொடுக்கிறார். நாம தவறு செஞ்சோம், இதுக்காக தண்டனை அனுபவிக்கணும், பகவான் எப்பொழுதுமே நம்மளை தண்டிக்கிறார் அப்படிங்கிற மனது நமக்கு இருக்கும். ஆனா உண்மையிலே பகவான் யாரையுமே தண்டிக்கிறதே கிடையாது. இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு உண்மை. நாம செய்த செயல்களின் விளைவுகள், இஃப் யூ சோ அ சீட், நிலத்துல ஒரு விதையை விதைத்தால் நம்ம விதை எந்த விதமான விதையை நம்ம விதைத்தோமோ அந்த விதையினுடைய அவுட்கம் தான் நம்ம செடியா நம்ம வந்து மரமாயி அதனுடைய பழங்களை நாம வந்து ருசிக்கின்றோம். அதாவது நல்ல நல்ல விதைகளை விதைக்கும் பொழுது நமக்கு நன்மைகள் கொடுக்கின்றன. அதே வந்து நம்ம தீமையை செய்யும் பொழுது அதனுடைய விளைவுகளையும் நாம சந்திக்கத்தான் வேண்டும். அது அனைத்தும் நம்மளுடைய அக்கௌண்ட்ல தான் பேலன்ஸா இருமையாக உட்கார்ந்து இருக்கும். சோ அந்த விளைவுகளை நாம வந்து எதிர்கொள்ளும் பொழுதுதான் நம்ம வந்து கஷ்டங்களை நம்ம வந்து பியர் பண்ண முடியாம கஷ்டப்படுறோம். சோ அப்ப நாம நினைக்கிறோம் பகவான் நம்மள ரொம்ப சோதிச்சுட்டான், நம்மள பனிஷ் பண்ணிட்டான் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். உண்மையிலே கருணாமூர்த்தி தான் பகவான். அவர் வந்து யாரையுமே தண்டிப்பது கிடையாது. யாருடைய பாவ புண்ணியங்களையும் அவர் ஏத்துக்கிறதே கிடையாது. வேணும்னா பாவ விமோசனம் மட்டும்தான் கொடுப்பார். நாம பக்தி செய்யும் பொழுது, அவருடைய கைங்கரியத்துல ஈடுபடும் பொழுது, அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி நாம அந்த செயல்களை செய்யும் பொழுது அவர் வந்து கருணை புரிகிறார். சோ நமக்கு பாவ விமோசனம் கிடைக்கிறது. அது தவிர வேற எதுவுமே அவர் செய்யறது கிடையாது. சோ நாம் எப்பொழுதுமே இந்த 3 குணங்களோட ஐக்கியமா இருக்கும். ஆனா அவர் 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற, அதாவது பாத்தீங்கன்னா பெர்மனன்ட், நித்தியமா இருக்கக்கூடியவர் அப்படின்னு இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாராலுமே அதை புரிஞ்சிக்க முடியாது. சோ இந்த ஞானத்தை அறிந்தவர்களால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். இங்க இருக்கக்கூடிய இந்த பிக்சர் பாத்தீங்கன்னாக்கா கீழே இருக்கிற ஸ்டேர்கேஸ்ல பாத்தீங்கன்னாக்கா NV அப்படின்னு இருக்கு. அதாவது வந்து பொறாமையினுடைய ஹையஸ்ட் லெவல். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா லஸ்ட், மோகம், அதுக்கப்புறம் இக்னரன்ஸ், அறியாமை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஆங்கர், கோபம். இது எல்லாமே நம்ம தாண்டி தான் நம்ம மேல போய் பகவானை அடையணும். சோ இது எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டாதான் நம்ம வந்து மேல இருக்கக்கூடிய பகவானுடைய திருநாட்டை நம்மளால அடைய முடியும் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு உண்மை. எஸ், 14 வாசிங்க மாதாஜி. दैवी हयोषे गुणमयी मम माया दुरत्याया मां येव ये प्रपद्यन्ते मायायां ये तां तरन्ति ते. எஸ், ஜட இயற்கையின் முக்குணங்களாலான எனது இந்த தெய்வீக சக்தியை வெல்லுவதற்குரியது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து இந்த பௌதிக உலகத்துல வந்து கஷ்டப்பட்டோம். இது வந்து சம்சார சாகரம் என்னும் அந்த கடல்ல நாம வந்து உழந்துட்டு தான் இருக்கோம். நம்ம வந்து இங்க வந்து இது வந்து ஒரு துக்காலயம் தான். சோ அப்படி இருக்கும் பொழுது நாம செய்த கர்மங்களை நாம வந்து கஷ்டத்துல நம்ம தாங்கிட்டு போகும் பொழுது, பக்தி மார்க்கத்துல போகும்போது இந்த கடலை நாம வந்து ஈஸியா கடந்து சென்று விடலாம். எவ்வாறு என்றால் பகவான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை கை கொடுத்து தூக்கிடுவார். சோ அந்த கருணை என்பது நமக்கு கிடைக்கிறது. ஆனா இந்த உண்மையை யார் ஒருவர் அறியவில்லையோ அவர் இந்த கடல்ல வந்து திரும்பி திரும்பி விழுந்துகிட்டே தான் இருப்பார். சோ அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று.
ஜட இயற்கையின் முக்குணங்களாலான எனது இந்த தெய்வீக சக்தியை வெல்லுவதற்குரிய இதுவும் வந்து பகவானுடைய படைப்புல ஒன்று. சோ இதை நாம வென்றுதான் ஆக வேண்டும். பகவானுடைய திருநாட்டை அடைய வேண்டும் என்றால் இந்த பௌதிக உலகை நாம வென்றுதான் ஆக வேண்டும். ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். சோ பகவானிடம் நாம வந்து பக்தி செலுத்தி அவருடைய கைங்கரியத்துல நாம ஈடுபடும் பொழுது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பக்தியோடு செயல்பட்டால் நம்ம இந்த கடலை வந்து ஈஸியா கடந்து சென்று விடலாம் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்லியிருக்கார். எஸ். நாமாம் துஷ்கிருதினோ மூடா பரபத்யந்தே நரதாமா மாயாயா பக்ருத ஞானா ஆசிரமம் பாவம் அர்ஷிதா. சோ 4 விதமான துஷ்கிருதினோன்னாக்கா தீயோர்கள், அதாவது பகவானை யார் வணங்க மாட்டார்களோ, யார் நினைக்கவே மாட்டார்களோ எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கறத வந்து இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். மூடா அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்றோம். மூடர்கள் வந்து இந்த ஞானம் இருக்காது. பேசிக்கலி அறியாமை என்னும் இருளிலே உழண்டுட்டு இருக்கவங்க. அப்புறம் பிளைண்டா வந்து பாத்தீங்கன்னாக்கா கஷ்டப்பட்டு சம்பாதிப்பவர்கள், அதாவது தேவைக்கு அதிகமாக சம்பாதித்தல். அதாவது நம்ம வந்து எப்படி நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு சம்பாதிச்சா போறோம். ஆனா அப்படி கிடையாது. ஆனா ஒரு 4 ஜெனரேஷன்ஸ்க்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம் இல்லைங்களா. காலையில இருந்து 24 மணி நேரத்துல 18 மணி நேரம் கஷ்டப்படுறவங்க கூட இருக்காங்க. சோ அந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவ்வளவு சேர்த்து வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்ய போறோம்? எதையுமே நம்ம எடுத்துட்டு போக வர்றதில்லை அப்படின்னு ஜெனரிக்கா வந்து ஒரு பாமரனாக நம்ம சொல்றதுல வந்து விளக்கம் வர்றது கிடையாது. ஆனா உண்மையில நம்ம இதை திங்க் பண்ணி சொல்லணும். சோ அதாவது இந்த உலகத்துல நம்ம சம்பாதித்து வைப்பது அனைத்தையுமே நம்ம வந்து விட்டுதான் செல்ல போகின்றோம். எதுவுமே நம்மளோட வந்து வர போறதே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எவ்வளவு தேவையோ அவ்வளவு சம்பாதனை மட்டும் செய்தால் நமக்கு போறோம் அப்படிங்கறது வந்து நம்ம அந்த மன திருப்தி வந்து இருக்கணும். ஆனா துஷ்கிருதினோ அதாவது மூடர்களுக்கு அந்த ஞானம் என்பது இருப்பதில்லை. நரதாம அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனிதரில் கடைநிலையோர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த மையாயா பிருகத் ஞான ஆசுரம் பாவம் ஆஸ்ரிதக, அதாவது பாத்தீங்கன்னா மனிதரில் மூடர்களும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைநிலையோரும்னா அதாவது அவர்களுடைய செயல்கள் வந்து அப்படி இருக்கும். நாட் பை த பர்த் ஆக்சுவலி. சோ கடைநிலையோர் என்பது பாத்தீங்கன்னா பக்திக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இருக்காது. மாயையில கட்டுண்டு அவர்கள் தன்னுடைய செயல்களை என்ன செயல்கள் செய்கிறார் என்பது அவர்களால் அனலைஸ் பண்ணவும் முடியாது. இன்னொன்னு பாவ செயல்கள் மட்டும்தான் நிறைய செய்வாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் போதை மருந்து கடுமையாகிருப்பவர்கள், அதுக்கப்புறம் லிக்கர், இந்த மாதிரி எல்லாமே அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்டவர்கள் தான் மனிதரில் கடைநிலையோர் அப்படின்ட்டு. சோ அடுத்து மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக உலகத்திற்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல வந்து முழுமையாக ஈடுபட்டு இந்த இல்யூஷன்லயே இருக்கக்கூடியவர்கள் தான். சோ அசுரரின் நாத்திக தன்மையை, அதாவது ஏத்திஸ்ட், இந்த 4 பேர்களுமே வந்து இப்ப இந்த 4 பேருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா துஷ்கிருதினோ அதாவது துஷ்டர்களாக பகவானால் அதாவது கிளாசிஃபை பண்ணப்பட்டிருக்குது இந்த ஸ்லோகத்துல. இந்த 4 பேருமே என்னைக்குமே வந்து பகவானிடத்தில் சரணடைவதே கிடையாது அப்படின்ட்டு வந்து பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காரு. எஸ், இங்க பாத்தீங்கன்னாக்கா நாத்திக தன்மை, அவர்களுக்கு நாலேஜ் நிறைய இருக்கும், அதாவது பிலசாபிக்கல் தாட்ஸ். சோ அது இருந்தும் அவங்க அறிவாளிகளா இருக்கலாம், ஆனா மாயையில சிக்கி கொண்டுள்ளனர் அவர்கள். சோ அதனால அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சுழல்ல இருந்து வெளியே வர முடியாது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா மூடா, ஒரு புல்கட்டு கிடைப்பதற்காக ஏன் கழுதை மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும்? அது ஆத்துக்கு போனாலும் சுமைதான், வீட்டுக்கு வந்தாலும் சுமைதான். முட்டாள்தனம் இல்லையா? சிலர் ஆன்மீக வாழ்க்கைக்கு நேரம் இல்லாமல் பொருள் ஈட்ட மிகவும் கடுமையாக உழைக்க வேண்டி உள்ளது. அதாவது நம்ம வந்து எது கேட்டாலும் நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. அதனால வந்து நம்ம வந்து பக்தி செய்யறதுக்கு கூட நமக்கு வந்து பகவானை திரும்பி பார்க்கறதுக்கு கூட டைம் கிடையாது அப்படின்னு நாம் நினைக்கிறோம். எங்கப்பா வேலை நிறையன்ட்டு. ஆனா அவ்வளவு உழைச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? ஒண்ணுமே கிடையாது. பாடியினுடைய எலாஸ்டிசிட்டி தான் போயிடும். ஸோ நாளைக்கு வந்து எந்த ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் இந்த பாடி வந்து பாத்தீங்கன்னாக்கா பேலன்ஸ் பண்ணிக்கவே முடியாது. ஸோ தெர் இஸ் சம், இந்த உடலையும் வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகமாக வந்து யூஸ் பண்ணும் பொழுது ரொம்பவுமே இதாகும் போது இந்த லூப்ரிகேஷன் போன பிறகு, ஃபார் எக்ஸாம்பிள் நிறையவே நடந்தா இந்த முட்டில இருக்கக்கூடிய அந்த லூப்ரிகேஷன் போயிடுது இல்லையா? அதே மாதிரிதான் இந்த உடலும் நம்ம அதிகமாக உழைத்தால் இறுதியில வந்து கடைசி காலத்துல நம்ம ரொம்பவுமே பிசிக்கல் எயில்மெண்ட்ஸ்ல நம்ம நிறைய கஷ்டப்படுவோம். ஸோ அதை அப்போ வந்து சம்பாதிச்சதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கொட்ட வேண்டியதா தான் இருக்கும்.
அதுக்கு எதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட வேண்டும், அவ்வளோ போய் சிரமப்படணும்? நம்ம என்ன தேவையோ அந்த அளவுக்கு செஞ்சுட்டா போறோன்ற மனசு இருக்கணும். ஏன்னா எதையுமே எடுத்துட்டு போகாதப்போ எதுக்கு? நமக்கு தேவையானதற்கு நம்ம வந்து சம்பாதிக்கலாம், பிள்ளைகளுக்கு படிக்க வைக்கணும், அவர்களுக்கு வந்து கல்யாணம் செய்யணும், இதுக்கெல்லாம் செய்யணும். ஆனா அதையும் மீறி ஒரு 4 தலைமுறைக்கு சேவை சொத்து சேர்க்கணுன்ற அவசியம் வந்து கிடையாது ஆக்சுவலி. ஸோ உண்மையில் அவர்களுக்கு சாப்பிடவோ அல்ல தூங்கவோ கூட நேரம் இருக்காது சில சமயத்துல. ஸோ அப்படிப்பட்டவர்களை மூடர்களாக வந்து கிளாசிபிகேஷன். நெக்ஸ்ட் வந்து நரதாமா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்கா மனிதரில் கடைநிலையோர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து இந்த போதை இந்த இதுல எல்லாம் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் ஜகாய் மதாய் அப்படிங்கிறது வந்து பாகவதத்துல ஒரு ஸ்டோரி இருக்கு. ஸோ இவங்க சைத்தன்ய மகாபிரபுவாலையும் பாத்தீங்கன்னாக்கா நாட் இந்த பாகவதம், ஐ திங்க் சைத்தன்யா சரிதாமிரதத்திலே வரும்னு நினைக்கிறேன் இது. ஸோ நித்யானந்தா இவங்க ரெண்டு இதுலயும் வந்து இவங்க 2 பேருடைய குருமார்களால இவங்க வந்து தம்சிக்ல வந்து வெரி லோயஸ்ட். ஸோ அப்படிப்பட்டவர்களையும் வந்து பக்தர்களாக மாற்றினார்கள் இவர்கள். இந்த ஸ்டோரி ஒரு நாளைக்கு ராதிகாவை சொல்றேன் நான். ஸோ கண்டிப்பாக செய்வார்கள் அவர்கள். நெக்ஸ்ட் வந்து அசுரம் ஆசுரம், அதாவது பேய் குணம். ஸோ ராவணன் உலகை வெல்ல விரும்பினான், அதுக்கு தான் தவஸ் இருந்து நம்ம சிவபெருமான் கிட்ட வந்து வேண்டினான். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங் மாதாஜி. சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா ஸ்க்ருதினோ அர்ஜுன ஆர்த்தோ ஜிக்னாசுர் அர்த்தார்த்தி ஞானிச்ச பரதர்ஷப. சுக்ருதினோ அப்படின்னாக்கா நன்மை, அதாவது நன்மை விரும்பிகள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா யாரெல்லாம் பகவானை வந்து வணங்குவார்கள் அப்படிங்கிறத பத்தி நாம் தெரிஞ்சுக்கணும். 4 விதமான நல்லோர்கள் யார் அப்படின்னாக்கா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா துயருற்றோர், அதாவது சதா சர்வ காலமும் கஷ்டத்திலே உழண்டு இருக்கவங்க, எப்பொழுதுமே பெருமாளை நினைக்கக்கூடிய மனசு அவங்களுக்கு இருக்கும். பகவானே உன்னுடைய ரட்சணை எங்களுக்கு என்னைக்குமே தேவை அப்படிங்கிற அந்த இது ரட்சணை தேவை என்று வேண்டுகிற அந்த மனசு இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா செல்வத்தை விரும்புவோர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது இவங்க they will do the austerities, நிறைய தான தர்மங்கள் தெய்வீக காரியங்கள் அனைத்திலுமே ஈடுபடுவார்கள். ஆனா செல்வத்தையும் வந்து திரட்டி அதுக்காக வந்து செய்யக்கூடியவர்கள், அதுதான் வந்து செல்வத்தை விரும்புவோர், சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அதுக்கப்புறம் வந்து கேள்வி உடையோர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா மேலும் அதாவது இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நேற்று கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்தது இல்லையா, they will have more enquiries. ஸோ இன்னும் ஆன்மானா என்ன, அதுக்கப்புறம் பகவான் யாரு, இதெல்லாம் வந்து நிறைய கேள்வி உடையோர். இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா they want to know more about the knowledge, அதாவது இந்த விஞ்ஞானத்தையும் ஞானத்தையும் அறிந்து கொள்ள முயற்சி செய்தல் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் பூரணத்தின் அறிவை தேடுவோர், இது வந்து பக்தி. ஸோ பகவானோட வந்து பேசணும், அவரோட அந்த இது சுத்த சத்துவ நிலைக்கு போறது, பிரம்ம நிலை அடையிறது. ஸோ அந்த இதுக்கு போறது. அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் கூட இந்த 4 விதமான நல்லோர்கள் மட்டும்தான் பகவானுக்கு எப்பொழுதுமே தொண்டு புரிகிறார்கள் அப்படிங்கறது வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா கஜேந்திர மோக்ஷம். ஸோ யானை, இவன் யானையும் இந்த முதலையும் வந்து பூர்வ ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசர்களாக இருந்தவர்கள் தான். ஆனா ஒரு சாபத்தினால வந்து அடுத்த ஜென்மத்துல இந்த மாதிரி ஒரு பிறவி இருக்கு. ஸோ இந்த கஜேந்திர பாத்தீங்கன்னாக்கா யானைகள் அரசனாக இருந்து அவர் வந்து இந்த முதலையுடைய இதுல வாயில கால் மாட்டிண்டு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவான் மகாவிஷ்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து விமோசனம் அந்த விமோசனம் கொடுத்து அவரை வந்து மோட்சத்துக்கு எடுத்து செல்கிறார். ஸோ இது வந்து துயருற்றோர் அந்த இதுல வந்து வர்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம திரௌபதிக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ரட்சணை வந்து இருந்தது. அந்த சபையில வந்து அவமானத்தை வந்து அந்த இதுல இருந்து காப்பாற்றினவர் பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான். அதுக்கப்புறம் சுகதேவ கோஸ்வாமியினுடைய ஜனனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து பாத்தீங்கன்னா 12 ஆண்டுகள் தாயினுடைய வயிற்றிலே இருந்ததாக கூறப்படுகிறது. ஆக்சுவலி வியாசதேவருடைய மகன் தான் சுகதேவ கோஸ்வாமி. இந்த பாகவதத்தை வந்து எழுதினவரும் அவர்தான் வந்து இங்க உட்கார்ந்துட்டு பிரகலாதனுக்கு வந்து பிரகலாதன் இல்லை, இவரு நம்ம அர்ஜுனருடைய பேரனாக பாத்தீங்கன்னாக்கா இவனுடைய அபிமன்யுடைய மகன் அவருக்கு இந்த உபதேசங்கள் வந்து செய்யறாரு. ஆக்சுவலி அவருடைய இறக்கும் தருவாயில பாத்தீங்கன்னாக்கா 7 நாட்கள் இருக்கும்போது பாகவதத்தை முழுமையாக வந்து சொன்னது ஆக்சுவலி அவர் தான். ஸோ வியாசதேவர் ஏற்றினார் பாகவதம், ஆனா அதை சொன்னது வந்து பிரகலாதனுக்கு சுகதேவ கோஸ்வாமி. அதுக்கப்புறம் துருவ மகாராஜ் பாத்தீங்கன்னாக்கா அந்த சின்ன வயசுலயே போயிட்டு தவம் இருந்து பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றார். ஸோ இவருக்கு வந்து நாரத மகாராஜா தான், நாரத முனி தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா குருவாக இருந்து பாத்தீங்கன்னாக்கா மந்திர உபதேசம் செய்து அந்த இதுவை செஞ்சதுனால இந்த இலக்கை அவர் அடைந்தார்.
ஸோ ராமருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சேவகனாக தாசனாக வந்து ஹனுமன். ஸோ இது எல்லாமே இங்க பாத்தீங்கன்னாக்கா நைமிஷாரண்யத்துல பாத்தீங்கன்னாக்கா சுத கோஸ்வாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா சுகதேவ் கோஸ்வாமியினுடைய சீடர். ஸோ இவர் வந்து கேள்விகள் கேட்கக்கூடிய இந்த இது கேள்வியுடையோருக்கான இது எக்ஸாம்பிள்ஸ். ஸோ பக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த லாஸ்ட் இது. ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தரும் கஷ்டத்திலையும் சரி பக்தியிலும் சரி வந்து பகவானை வந்து சேர்கிறாருக்கான ஒரு இது பிக்சர்ஸ் ஆக்சுவலி. எஸ் 17 வாசிங்க மாதாஜி. தேஷாம் ஞானி நித்யயுக்த ஏக பக்திர் விசிஷ்யதே பிரியோ ஹி ஞானினோ அத்யர்த்தம் அஹம்சா சமம பிரிய. சோ இவர்களில் முழு ஞானத்துடன் எப்பொழுது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். சோ யார் ஒருவர் வந்து இந்த முழுமையான ஞானத்தை பற்றி அறிந்திருக்கிறார்களோ, ஆத்ம ஞானத்தையும் பகவானுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி யார் ஒருவர் வந்து அறிந்திருக்கிறார்களோ அவர்கள் எப்பொழுதுமே மேலும் அவர்கள் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவரை மிகவும் சிறந்தவனாக நான் கருதுகிறேன் அப்படின்ட்டு பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். ஏனென்றால் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன் ஆகின்றான் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கார் பகவான். நெக்ஸ்ட் ஸ்லோகம். பகுனாம் ஜென்மானாம் அந்தே ஞானாவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வம் இது சா மகாத்மாஷு துர்லப. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் ஒரு ஞானத்தை அடையணும்னா கூட எத்தனையோ பிறவிகள் பிறந்த பிறகு அதுக்கப்புறம் பகவானுக்கு கைங்கரியங்கள் செஞ்ச பிறகுதான் வந்து இந்த பக்தியில வந்து மேலும் முன்னேற முடியும். சோ அந்த பிறவிகளை கடந்துதான். அதே மாதிரிதான் இங்க சொல்றார். உண்மை அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக, அதாவது the cause of all causes வந்து நம்ம பரமபுருஷ பகவான் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கிறது. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம சமீதால பிரம்மர் வந்து கிருஷ்ணரை பற்றி பாடுவது. ஆக்சுவலி ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிர் ஆதிர் கோவிந்தக சர்வகாரிய காரணம் அப்படின்னு பாடியிருந்தார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அநாதி அப்படிங்கிறது வேற யாரும் கிடையாது, நம்ம பரமபுருஷ பகவான். ஆதி கோவிந்தக, சோ சர்வ காரியங்களுக்கும் காரணமாக இருப்பவர் பரமபுருஷ பகவான் அப்படின்னு. இதுக்கான ஒரு ஸ்டோரி கூட பின்னாடி வரும், நான் இப்ப சொல்றேன் நானு. சோ அதுக்கப்புறம் தான் பிரம்ம சமீதா வந்து பிரம்மர் பாடினது ஆக்சுவலி. சோ எல்லா காரணங்களுக்கும் காரணமாக இருப்பது பரமபுருஷ பகவான் அப்படிங்கிறது. எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகின்றான். சோ பக்தி ரூபத்துல போயிட்டு பகவான் கிட்ட சரணடைகிறது. ஆக்சுவலி அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன், அவன் மகாத்மாவாக கூறப்படுகிறார். இந்த மாதிரி குணங்கள் உடையவர்கள் பாத்தீங்கன்னாக்கா தே ஆர் கால்ட் அஸ் அ மகாத்மா. எஸ் 20th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. காமைஸ்தைஸ்தைர் ஹிருதய ஞான பிரபத்யே பிரபத்யந்தே அன்ய தேவதா தம் தம் நியமம் ஆஸ்தாய பிரஹ்ருதயா நியதாஸ்வயஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக பந்தத்தில் மேல அதிகமாக பற்று கொண்டவன் பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு பாத்தீங்கன்னா செல்வங்கள் திரட்டணும், அதாவது அதிகமான ஆசைகள். அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக உலகத்திற்காக படைக்கப்பட்ட தேவர்களிடத்துல போயிட்டு சரணடைகின்றார்கள், அவர்களிடம் பக்தி செலுத்துகிறார்கள், பிசினஸ் டீலிங் பண்றாங்க. இதுதான் வந்து பண்றது. அவர்களுக்கும் நம்ம பக்தி செலுத்தணும், ஆனா பிசினஸ் டீலிங் பண்ணக்கூடாது. ஆனா நாம அந்த காரியம்தான் இங்க செய்யறோம், அது மிகவும் தவறான ஒன்று. சோ அவர்கள் அந்த தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாடு என்பது பிசினஸ் டீலிங். ஆக்சுவலி அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகிறார்கள். சோ அதனால என்ன ஆகுதுன்னாக்கா தேவர்களும் வந்து மகிழ்ந்து வந்து வரங்களை கொடுக்கிறார்கள். அது எல்லாமே தற்காலிகமானதுதான். உண்மையிலே அந்த வரங்கள் எல்லாமே பகவான் கிட்ட இருந்து வந்ததுதான். ஏன்னா தேவர்களுக்கெல்லாம் தேவர் யாருன்னா பகவான், பரமபுருஷ பகவான். அவர்கிட்டருந்தே தேவர்கள் அனைவரும் வந்தார்கள். சோ அவர்களுக்கு நாம பக்தி செய்யும் போது இன்டைரக்டா பகவானுக்கு நம்ம பக்தி செய்கின்றோம். ஆனா அந்த பிசினஸ் டீலிங் மட்டும் யார்கிட்டயும் நம்ம பண்ணக்கூடாது, அது மிகவும் தவறானது. எஸ் யோ யோ யாம் யா நான் படிக்கிறேன் மாதாஜி. சாரி, லைன் கொஞ்சம் இதா இருக்கு. யோ யோ யாம் யாம் தனு பக்த ஸ்ரத்யார்ச்சிதும் இச்சதி தஸ்ய தஸ்யாச்சலாம் ஸ்ரத்தாம் தாம் ஏவ விதாதாம்யஹம். எஸ் எல்லோருடைய ஹிருதயத்திலும் பரமாத்மாவாக இருப்பது பரமபுருஷ பகவான்.
சோ தேவர்களை வழிபட வேண்டும் என்று ஒருவன் விரும்பும் பொழுது, அதாவது பகவானை அடையணும்ன்ற அந்த நாலேஜ் இல்லாம பகவான் மேல பக்தி இல்லாமல் போகும் போது, நமக்கு ஏதோ ஒரு குறிப்பிட்ட தேவதை மேல வணங்கணும்ன்ற அந்த மனசுல இருந்து நமக்கு ஆசை வரும் பொழுது அதை வந்து ஊர்ஜிதப்படுத்துறது பகவான், ஹிருதயத்துல இருக்கக்கூடிய பரமபுருஷ பகவான் அப்படிங்கறது பரமாத்மா ஸ்வரூபத்துல இருக்கக்கூடியவர் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. சோ அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை, அதாவது இந்த உயிர்வாழியினுடைய நம்பிக்கையை நானே பலப்படுத்துகின்றேன் அப்படின்ட்டு பகவான் வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலியமா சொல்லியிருக்கார். 22 வாசிங்க மாதாஜி. तदाय श्रद्धाय युक्तस् तस्यारणतम् ईहते लपते सदत कामान् मयवः विहहीदान् हीदान्. எஸ், இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து, சோ ஒருவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு தேவதை வணங்கும் பொழுது அவனுடைய நம்பிக்கை ஒரு குறிப்பிட்ட தேவர் மேல வரும் பொழுது அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கின்றான். சோ அதாவது நமக்கு என்ன வேணும்ன்றது போய் கடவுள்கிட்ட கேட்கிறோம் இல்லைங்களா? சோ அதாவது நம்முடைய சுயநலத்துக்காக கேட்கக்கூடியது. சோ இப்போ வந்து என்னுடைய பிள்ளைகள் நாளைக்கு ஒரு 1000 பேருக்கு நன்மை காரியங்கள் செய்யணும்னு கேட்பது தவறு கிடையாது. ஆனா நான் என் பிள்ளைகள் மட்டுமே வாழணும், எல்லாமே வளரணும், நாம மட்டும்தான் இருக்கணும்னு நினைக்கிறோம் பாருங்க, அது தவறு ஆக்சுவலி. சோ இந்த உலகத்திற்கு நன்மை விளையக்கூடியது, லோக கல்யாணத்துக்காக வந்து நம்ம பிரார்த்தனை செய்வது தவறு கிடையாது. ஆனா நம்மளுடைய சுய புலன் திருப்திக்காக செய்யக்கூடிய அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பாவங்களாக தான் பின்னாடி மாறும் ஆக்சுவலி. ஏன்னா அந்த கர்மங்களுடைய விளைவுகள் எப்படி இருக்குன்றது வந்து நமக்கு தெரியாது. எஸ், ஆனால் உண்மையிலே இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுவையாகும். சோ இன்டைரக்டா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிட்ட இருந்துதான் வர்றது அப்படிங்கறது வந்து சொல்றார் பகவான். எஸ், अन्धवत्तु बलं दोषां तद्भवत् यल्पमेतसाम् देवान् देवयजो यान्ति मद्भक्ता यान्ति माम् अभि. சோ அதாவது நம்ம தேவர்களை, ஏன்னா நமக்கு வந்து நாலேஜ் கிடையாது, we are in the ignorance. அதாவது யாரை வழிபடணும் அப்படிங்கிறது, மேன்மையாக மேலே எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது, நம்மளுடைய இலக்கு எது அப்படிங்கிறது தெரியாம போகும்பொழுது நமக்கு என்ன தெரிஞ்சதோ அது நம்ம செய்யறோம் இல்லைங்களா? சோ ஒவ்வொரு உயிர்வாழுடைய இலக்கு என்னன்னாக்கா திரும்பி பகவானுடைய நாட்டுக்கு செல்ல வேண்டும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் தான் நமக்கு தாய். சோ எந்த குழந்தையுமே பாத்தீங்கன்னாக்கா ஈவினிங் ஆனா வீட்டுக்கு திரும்ப வேண்டியது தாயினுடைய படபடப்பு எப்பவுமே இருக்கும். அதே மாதிரிதான் பகவான் கூட நம்ம எங்கெல்லாம் சுத்திட்டு வரமோ, அதாவது சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு இந்த புவி வாழ்க்கையில இது எல்லாத்தையுமே நம்ம சுத்தின்னு இருக்கோம். எப்ப வந்து நம்ம பிள்ளை நம்ம வீட்டுக்கு சேரும்ன்றதுதான் பகவான் எதிர்பார்த்துட்டே இருக்காரு. சோ நமக்கு அந்த நாலேஜ் கிடையாது, we have limited senses. ஸோ அதுதான் வந்து சிற்றறிவு படைத்த மக்கள் நாம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அறிவு நாலேஜ் என்பது நமக்கு கம்மி தான், இன்டெலிஜென்ஸ் கம்மி தான். ஸோ அதனால நாம் என்ன பண்றோம்னாக்கா நமக்கு தெரிஞ்ச விதமா, அதாவது நமக்கு பலன்கள் நம்மளுடைய ஆசைகளுக்கு ஏற்ப, சோ எல்லாருமே இது மாதிரி நினைக்கிறது, பொதுவாக நினைக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள், சுயநலமாக இருக்கக்கூடியவர்களும் கலந்ததுதான் இந்த உலக வாழ்க்கை. ஆனா அதுல பொதுநலம் கலர்க்கும் பொழுது அது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பற்றற்ற நிலைக்கு போகின்றோம். அதே வந்து சுயநலம் ஆகும் பொழுது நாம வந்து பந்தப்படுகின்றோம். அது எதனால வருதுன்னாக்கா நம்மளுடைய சிற்றறிவினாலதான் வருகிறது. சோ ஒரு எல்லைக்கு உட்பட்டதாகும், அதுவும் தற்காலிகமானதுதான் நமக்கு வரக்கூடிய பலன்கள் அனைத்துமே. தேவர்களை வழிபடுவோர் தேவ உலகங்களுக்கு செல்கின்றனர், ஆனால் என்னது பக்தர்கள் இறுதியில் என்னது உன்னத உலகை அடைகின்றனர், பகவானுடைய திருநாட்டை அடைகின்றோம். எஸ், अव्यक्तं व्यक्तिम् आपन्नं मन्यते माम् अभूयित्तय परमं पावम् अजानन्दो मवाव्यम् अनुत्तमम्. சோ பகவானை பற்றி அறிய முடியாத, அந்த பக்குவம் அறியாத அவர்கள், நாம எல்லாருக்குமே இன்டெலிஜென்ஸ், we are all எல்லாருமே இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இக்னரன்ஸ், மோட் ஆஃப் இக்னரன்ஸ்ல தான் நம்ம வந்து இருக்கோம். சோ ஆனா ஒரு புண்ணியத்துல வந்து சில சமயத்துல நமக்கு இந்த மாதிரி நாலேஜ் எல்லாம் கிடைக்கும் பொழுது இதுல இருந்து மேன்மேலும் அதே அந்த கயிறை புடிச்சிட்டு மேல நம்ம ஏறணும், அதுதான் மிக முக்கியம். ஆனா அது அந்த பாதியிலே வந்து விடக்கூடிய தன்மைக்கும் நமக்கு வரும், அப்டக்கல்ஸ் எல்லாமே. அதையும் தாண்டி நம்ம வந்து அதாவது சாதனை அதாவது பண்ணணும் நம்ம வந்து. சோ அந்த எனக்கு அந்த பக்குவமா, எனக்கு இன்னை பக்குவமாக அறியாத மனிதர்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல வரும்பொழுது, அதாவது துஷ்கிருதினம், அதாவது பாத்தீங்கன்னா மனித உறவில் வரும்பொழுது பகவானை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏளனம் செய்வதும் அவர்களை வந்து இது பண்றது எல்லாமே உண்டு. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா துஷ்கிருதினோ சேர்ந்தவர்கள் தான் இந்த செயல்கள் செய்வது ஆக்சுவலி, ஏத்திஸ்ட் ஜெனரலி. சோ கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானே ஆகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்பொழுது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது எனர்ஜி லெவல்
ஒன்லி எனர்ஜியா தான் பகவான் இருக்கார், ஆனா இப்பதான் ஏதோ உருவத்தை ஏத்துன்னு வந்திருக்கார் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இலக்கை பற்றி அவர்கள் அறிவதே இல்லை. சோ அவர்களுக்கு அந்த ஞானம் என்பது இல்லை அப்படிங்கறது வந்து சொல்றார். சோ பகவான் இஸ் நாட் ஒன்லி எனர்ஜி. பகவானுக்குள்ள இருக்க அந்த அந்தரங்க சக்தி தான் எனர்ஜி. ஆனா அவர் ஒரு எனர்ஜெட்டிக் பர்சன் அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். இஸ் எ பர்சனல் ஃபார்ம்ல தான் அவர் வந்து எப்பவுமே வந்து அதையும் சொல்றார். சோ நான் வந்து உருவமற்ற வழிபாடை வந்து அவர் என்னைக்குமே வந்து அவர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. சோ ஆனா சில பேர் வந்து ஒன்லி எனர்ஜியாவே நினைச்சு நம்ம வந்து உருவமற்ற தன்மையே தோன்றாத அருவத்தையே தான் நம்ம எடுத்துட்டு போறோம். சோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து இலக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எப்பவுமே இந்த பிரம்ம ஜோதிர்ல தான் போய் நினைக்கும். முக்தி அடைஞ்சா கூட பிரம்ம ஜோதிர்ல போய் நின்றுவோம். நம்ம வந்து அது நாளைக்கு படிப்போம். பிரம்ம ஜோதினா என்னன்றதெல்லாம் நாளைக்கு தெரிய வரும். ஆனா பகவானுடைய உருவ வழிபாடு செய்யும் பொழுது அவருடைய திருநாட்டை நாம வந்து சேர்க்கணும். வைகுண்டத்துக்கு நாம செல்லக்கூடிய மார்க்கம் நமக்கு கிடைக்கிறது. எஸ். नाहं प्रकाश सर्वस्य योगमाया समावृत मूढो अपयं नापि जानाति ஓகோ மாம் அஜம் அவ்யயம். எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த துஷ்கிருதினோ அந்த 4 விதமான தீயோர்களை பற்றி பேசணும் இல்லைங்களா? அப்படிப்பட்டவருக்கு வந்து நான் என்றைக்குமே தோன்றுவது கிடையாது அப்படின்னு சொல்றார். அவர்கள் மனதுல வந்து பகவானுடைய அந்த ஞானமும் என்பது இருக்காது. சோ அவர்கள் எப்பவுமே இந்த உடலே நித்தியமானது அப்படின்ட்டு ஆத்மா இதெல்லாமே அந்த நாலேஜ் அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியறதுக்கான வாய்ப்பே இருக்கிறது இல்லை. ஆக்சுவலி நான் எனது அந்தரங்க சக்தியால், அதாவது பாத்தீங்கன்னா இன்டர்னல் எனர்ஜி 3 விதமான எனர்ஜிஸ் இருக்கு. ஒன்று அந்தரங்க சக்தி, இன்னொன்று பகிரங்க சக்தி, இன்னொன்று ததா சக்தி. சோ நாம எல்லாருமே ததா சக்தியில தான் இருக்கோம். அதாவது மனிதர்கள் அனைவருமே ததா சக்தி. சத்துவ நிலையில மேலோரி போகும்பொழுது ஆன்மீக உலகத்தை அடையும் போது நம்ம பாத்தீங்கன்னாக்கா அதாவது மார்ஜினல் ததா சக்தி என்பது மார்ஜினல் பொட்டன்சி. அதாவது எப்படி கேட்டா அந்த வால் மதில் மேல் பூனை மாதிரிதான். நம்ம இந்த பக்கமானா குதிப்போம், இல்லைன்னா இந்த பக்கம்னா குதிப்போம். சோ அதாவது ஒண்ணு மேல போவோம், இல்லைன்னா நம்ம கீழே மறுபடியும் வரும். அதனால்தான் நமக்கு வந்து மனிதர்களுக்கு ததா சக்தி என்று நமக்கு அந்த நிலையில தான் நம்ம இருக்கிறது. நம்ம சத்துவத்துல மேலோங்கி போகும்பொழுது சுத்த சத்துவமாகி பிரம்ம நிலை அடைந்து பகவானுக்கு செல்கின்றோம். இல்லை என்றால் மீண்டும் வந்து இந்த ரஜோகுணத்திலேயோ தமஸ் குணத்திலேயோ வரும்பொழுது, ரஜோகுணத்துக்கு வந்தா இந்த உலகத்துக்கு கண்டிப்பா மனித உருவில் வருகின்றோம். தமஸ் வந்தாக்கா அனிமல் கிங்டம் போறதுக்கான சான்சஸ் இருக்கிறது ஆக்சுவலி. சோ பகவான் பாத்தீங்கன்னாக்கா அந்தரங்க சக்தி, இன்டர்னல் பொட்டன்சி, கவரப்பட்டுள்ளேன். சோ எனவே நான் பிறப்பற்றவன், he is unborn அப்படின்றது சொல்ற, அழிவற்றவன், நித்தியமானவர் என்பதை அவர்கள் அறிவது கிடையாது. இது எல்லாமே இந்த 4 விதமான தீயோருக்கான சொல்றதுதான் இது. எஸ் 26 வாசிங்க மாதாஜி. வேதாம் சமதீதானி வர்த்தமானானி சார்ஜுன பவிஷ்யானி ச பூதானி மாம் து வேதன ஹர்ஷன. எஸ். சோ முழுமுதற் கடவுளான பகவான் பாத்தீங்கன்னாக்கா கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்க போவை அனைத்தையும் அறிவேன். பகவான் அனைத்துமே அறிவார். முன்னையும் அவர் வந்து வந்திருக்கார், இப்பயும் வந்திருக்கார், இனிமேலும் வருவார். அப்படி அந்த இதுதான் முக்காலமும் அறிந்தவர் வந்து பகவான் தான். ஏன்னா அவர் தான் எல்லாத்தையுமே இதை வந்து நடத்தின்னு இருக்கார் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கு அறிவேன். நம்மள எல்லாருமே அவருக்கு நல்லா தெரியும். ஆனால் என்னை அவர்கள் யாரும் அறிவதில்லை. சோ நம்ம முழுமையா பகவானை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். முழுமையாக நமக்கு பகவானை பற்றி எல்லாமும் தெரியாது. we are in the study phase. இப்பதான் நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். we have entered that phase அப்படிங்கிறது. எஸ். யோஷாம் த்வந்த கதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மானாம் தே த்வந்தவ மோக நிர்முக்தா பஜந்தே மாம் த்ருடவர்த்தா. சோ முற்பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவங்கள் விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவார்கள். சோ யாரெல்லாம் வந்து பக்தி தொண்டில ஈடுபடுவாங்க அப்படிங்கிற அந்த இதையும் வந்து பகவான் இங்க சொல்லியிருக்கார். ஜனனாம் ஷேயாம் வந்த கதம் பாபம் ஜனனாம் புண்ணிய கர்மானாம். அதாவது கதம் பாப்பம் என்பது வந்து பாப்பம் வந்து அது முடிவிட்டு இருக்கிறது. சோ பாவ செயல்களுடைய விளைவுகள்ல இருந்து அவர்கள் வந்து முழுமையாக வெளியே வந்திருப்பார்கள். ஜனானாம் புண்ணிய கர்மம், ஜென்மாந்திரங்கள், அதாவது முற்பிறவி இப்பிறவி இதனுடைய புண்ணிய கர்மானாம். சோ அப்படிப்பட்டவர்கள் மோக நிர்முக்தா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த
இந்த பௌதிக உலகத்தின் மேல பற்று, அதுதான் மோகம். நிர்முக்தா, விடுதலை அடைவது, அதன் மேல் பற்றற்று இருப்பான், பூரணமாக அதிலிருந்து வெளியே வந்தவங்க. பஜந்தே மாம் திருட வரதகா, சோ எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். சோ 3 விதமான எனர்ஜிஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா, அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, தடாசக்தி சொன்னேன் இல்லைங்களா? ஐ திங்க் பகிரங்க சக்தி பத்தி சொல்லணும். சோ மெட்டீரியல் எனர்ஜி எல்லாமே, இன்ஃபீரியர் எனர்ஜி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகிரங்க சக்தி, அதாவது எக்ஸ்டர்னல் எனர்ஜி, அப்படி பகவானுடைய எக்ஸ்டர்னல் எனர்ஜியா சொல்றாங்க. அதே ஆன்மீக உலகம் பாத்தீங்கன்னாக்கா அந்தரங்க சக்தியாக சொல்றாங்க ஆக்சுவலி. சோ ஒருவர் வந்து பக்தி சேவையில செய்யறதுக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா இத்தனை எலிஜிபிலிட்டி இருந்தாதான் அவங்களால பக்தி செய்ய முடியும் அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும் நம்ம. சோ நாம எல்லாம் கூட இந்த பக்தி சேவையில வந்து போறோம்னாக்கா, இந்த மாதிரி போன பிறவிலும் ஏதோ புண்ணியங்கள் செய்திருக்கோம், இந்த பிறவிலையும் நாம ஏதோ கொஞ்சம் புண்ணியங்கள் செய்திருக்கோம். அதனாலதான் இன்னைக்கு இந்த பகவத்கீதையை கேட்கறதுக்கு பகவான் நமக்கு இந்த அவகாசம் கொடுத்திருக்காரு. சோ நம்மளுடைய பாவ விளைவுகளும் பாத்தீங்கன்னாக்கா நிறைய ஒழிக்கப்பட்டிருக்கும். இனிமேலும் நம்ம இதை எலிவேட் பண்ணிட்டே போகும் போக நம்ம அதுல இருந்து முழுமையாக விடுதலை அடையக்கூடிய மார்க்கமும் நமக்கு கிடைக்கும். சோ இந்த உலகம் வந்து மாயை அப்படிங்கிறது வந்து நாம இன்னைக்கு இந்த பகவத்கீதை படிச்ச பிறகாவது நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கோம். சோ இந்த மாயை உலகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா எதுவுமே நித்தியமற்றது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இந்த இருமையிலிருந்து நம்ம கண்டிப்பாக வந்து வெளியே வரணும். சோ திஸ் இஸ் எ பிக், அதாவது பேங்க் பேலன்ஸ். இதுல இருந்து நம்ம வந்து வெளியே வரணும். எஸ் 30 வாசிங் மாதாஜி. சாதி பூதாதி தைவமாம் சாதி யஜ்ஞம் சயேவ விது பிராயண காலே பீச்சமாம் தேவிதுர் யுக்த சேதச. எஸ். சோ இவ்வாறு பாத்தீங்கன்னாக்கா பௌதீக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களையும் ஆள்பவனாகவும், அதாவது இது அனைத்துக்குமே, அதாவது போத் மெட்டீரியல், அதுக்கப்புறம் வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், மெட்டீரியல் வேர்ல்ட், அதாவது பாத்தீங்கன்னா ஆன்மீக உலகம், பௌதிக உலகம், தேவர்களை அனைவரையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மள எல்லாருமே வந்து மெயின்டைன் பண்றது, கண்ட்ரோல் பண்றது எல்லாமே பகவான். சோ பரம புருஷனாக என்னை அறிந்து யார் ஒருவர் இவ்வாறு அவரை பற்றி தெரிந்து கொள்கிறார்களோ, என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள், சதா சர்வ காலம் ஹிருதயத்துல பகவானுடைய நினைவு இருந்துகிட்டே இருக்கக்கூடியவர்கள், மரண நேரத்தில் கூட பாத்தீங்கன்னாக்கா பரம புருஷ பகவானான என்னை அறிய முடியும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இறக்கும் தருவாயில் கூட, அதாவது பிரயாண காலே அபிஷாமாம் ஆம் தே விதுர் யுக்த சேதசக, அதாவது பிரயாண காலம், நம்ம எல்லாருமே ஒரு நாள் பிரயாண காலத்தை எதிர்கொள்ள வேண்டியவர்கள் தான். சோ எப்ப அந்த பிரயாண காலம் என்பது நமக்கு தெரியாது. ஆனா பிரயாண காலத்துல வந்து நம்ம வந்து பகவானை நினைத்தால் பகவானுடைய திருநாட்டுக்கு சென்று சேருகின்றோம். அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ ஆனா இட் இஸ் நாட் எ ஈஸி திங். பிரயாண காலத்துல பகவானை வந்து நினைப்பது என்பது அவ்வளவு சாதாரணமான காரியம் கிடையாது. அதுக்கு பிராக்டிஸ் இருக்கணும். அதனால்தான் நீங்க எல்லாரும் மகாமந்திர ஜபத்தை நீங்க செய்யும் பொழுது பை டிஃபால்ட் அவங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல வந்து பகவானுடைய மந்திரம் வந்து உங்களுக்கு நிலை நின்று விட்டால், ஆப்வியஸ்லி நம்மளுடைய பிராணன் செல்லும் பொழுது அவருடைய நாமத்தை சொல்லக்கூடிய வாய்ப்பை வந்து அவர் நமக்கு கொடுப்பார். சோ அப்பொழுது அவருடைய திருநாட்டை சென்று சேர்வதற்கான மார்க்கம் கிடைக்கிறது. ஆனா அவ்வாறு நம்ம வந்து போறதுக்கு பிராக்டிஸ் பண்ண நாம பாவ காரியங்கள் செய்ய மாட்டோம். சோ இனிமேல வந்து இது வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்னு செஞ்சிருக்கோன்ற தெரியாது. ஆனா இனிமே தெரியாம கூட ஒரு பாவ காரியத்தை நம்ம வந்து செய்ய மாட்டோம். அதுக்கப்புறம் வந்து புண்ணியங்கள் அனைத்துமே பகவானுக்கு அர்ப்பணித்து இந்த 2 அக்கௌண்ட்டையும் 0 பண்றதுக்கான மார்க்கத்துக்கு நம்ம வந்து எடுத்துன்னு போவோம். வில் பிகம் எலிவேட்டட் இன் தட் பாத். அதனால்தான் நீங்க எல்லாருமே ஜபம்மை செய்ய வேண்டும். இது மிகவும் முக்கியமான ஒன்று. நமக்கு தான் நன்மை அது. ஜபம் செய்வது இட் இஸ் ஆல்வேஸ் குட் ஃபார் அஸ். ஸோ நம்மளுடைய இந்த உலகத்தினுடைய இருந்து நம்ம விமோசனம் அடைஞ்சு போகணும் அப்படின்னாக்கா இட் இஸ் பெட்டர் டு டூ ஜபா. தட் இஸ் ஒன் ஆஃப் த ஆஸ்டரிட்டிஸ் நம்ம செய்ய வேண்டியது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நான் வந்து ஸ்ரத்தாவன் ஃபார்ம் உங்க வாட்ஸ்அப் குரூப்ல போட்டிருக்கேன். ஸோ அந்த ஸ்ரத்தாவன் ஃபார்மை வந்து நீங்க ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணணும். கிருஷ்ணா பிரபு போல்ஸ் இருந்தா போடுங்க. இன்னைக்கு அதிகமா வரமாட்டாங்க. ஸோ யூ கேன் புட் த போல்ஸ். we will see. ஸோ அது ஆன பிறகு அந்த ஸ்ரத்தாவன் லிங்கையும் கொஞ்சம் போட்டுருங்க. அது எப்படி ஃபில் பண்ணணும்ன்றதையும் நான் சொல்லிடுறேன் நான். ஸோ தட் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கவங்க கூட கொஞ்சம் ஃபில் பண்ணிடலாம். எஸ் சீதாராமன் பிரபு வாசிச்சிருங்க. எல்லாரும் வந்து உங்களுடைய டவுட்ஸ் வந்து சாட்ல போடுங்க. இந்த இதுவும் வந்து போல்ஸையும் அட்டெண்ட் பண்ணுங்க. எஸ். ஓம்காரம் பிரணவம் என்பது டேஷ் ஒளி பிரதிநிதித்துவம் ஆகும். விடுதலையின், கிருஷ்ணரின், அறிவின், உணர்வின்
துஷ்கிருதினோ மற்றும் சுக்ரிதினோ என்ற சொற்களின் அர்த்தத்தை கொடுங்கள். அதிகமாக சாப்பிடுவது, கொஞ்சம் சாப்பிடுவது, தவறானவர்கள், பக்தியுள்ள நபர், பணக்காரன், ஏழை, துக்கம், சுகம். ஒரு குறிப்பிட்ட தேவதைக்கு ஒருவர் தன்னை அர்ப்பணிக்க வைப்பது எது? தேவதையுடன் ஒருவரின் தொடர்பு, தேவதையுடன் ஒருவரின் உத்வேகம், தேவதையுடன் ஒருவரின் நடத்தை, உயிருள்ள ஒருவரின் இதயத்தில் பரமாத்மா. எந்த சமஸ்கிருத வார்த்தையில் கிருஷ்ணர் அரபவாதிகளை வர்ணிக்கிறார்? அபத்திய சிற்றறிவு கொன்றோர், மகாத்மா, பரம், அவ்வியம், அவ்வியம். சாதிபூதா என்ற ஸ்லோக வார்த்தையின் அர்த்தம் என்ன? அனைத்து தேவர்களுக்கும் அடிப்படை, அனைத்து தாகங்களின் தக்க வைத்தல், மேலும் பௌதிக தோற்றத்தின் ஆள்பவனாக, அசுரரை அகற்றுவதில் தந்திர நிபுணர். ஸ்டோரி பில்லோமங்கலவின் மனம் மாறிய காரணம் என்ன? அவரது தந்தையின் இறப்பு, அவரது குருவின் அறிவுரை, அவர் சந்திக்க சென்ற விலைமாது கூறிய வார்த்தைகள், அவர் தன் தவறுகளை தானே உணர்ந்தார். இரண்டாவது வகுப்பு. I think 6th question வந்து நாளைக்கு மோஸ்ட்லி ராதிகா வில் டேக். ஸோ அது 6th கொஸ்டின் பத்தி யோசிக்காதீங்க. மிச்சம் இருக்கக்கூடிய 5 கொஸ்டின்ஸ் வந்து பண்ணுங்க. ஸோ மீன்வைல் சாட்ல வந்து டவுட்ஸ் இருந்தா ப்ளீஸ் புட் த மெசேஜ். ஆக்சுவலி எவ்ரிவன் போடுங்க. ஸோ டோன்ட் மேக் இட் ஸ்பெசிஃபிக் டு சம் ஒன். ஸோ ஏன்னா அந்த கொஸ்டின் எல்லாருக்கும் தெரியாம போயிடும். அதனால doubts and all you can put. பக்தி யோகம் நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு. you'll find very interesting. ஸோ பக்தியே வந்து ஒரு மாதிரி சுவை. ஸோ பக்தி மார்க்கம் என்பது ரொம்பவுமே மனசுக்கு திருப்தியை கொடுக்கிறது. ஆக்சுவலி கிருஷ்ணா பிரபு அந்த ஸ்ரத்தாவன் ஃபார்ம் கொஞ்சம் லிங்க் போடுறீங்களா? ரொம்ப ஸ்லோவா பண்றாங்க. 43 தான் இருக்கு. ஓகே, ஜஸ்ட் 5 minutes நீங்க ஸ்டாப் பண்ணிடுங்க. அது வரைக்கும் தான் டைம். ஓகே மகேஷ். ஸோ ஸ்ரத்தாவன் ஃபார்ம் ஓபன் பண்ணி வச்சிருக்கேன் நான். யார் ஒரு ரவுண்ட் மகாமந்திரம் சொல்றீங்களோ, இனிமே சொல்லுவேன் அப்படிங்கிற அந்த மனசுல இருக்கக்கூடியவர்கள் நீங்க வந்து அந்த ஸ்ரத்தாவன் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க. இன்னொன்னு அட்வான்ஸ் கிளாஸுக்கு போகணும்னா யூ ஹாவ் டு டூ 1 round மினிமம். அதாவது 108 மணிகள் வந்து அந்த ஒரு மாலையை வந்து நீங்க கண்டிப்பா வந்து மகாமந்திர ஜபம் சொன்னாதான் நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து உங்களுக்கு கிளாஸஸ்க்கு அப்ளிகேஷன் எலிஜிபிலிட்டி உங்களுக்கு இஷ்யூ பண்றதுக்கே வந்து தட் இஸ் த ஃபர்ஸ்ட் எலிஜிபிலிட்டி. ஸோ அது நீங்க செஞ்சாதான் உங்களுக்கு வந்து சப்மிஷனே. அதனால வந்து யார் அடுத்து டீட்டெயில் ஸ்டடி படிக்கணும், பகவத்கீதை இதெல்லாமே வந்து படிக்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 19th இந்த கிளாஸ் முடியறது. ஸோ அந்த வீக் பார்த்தீங்கன்னாக்கா 20, 21, 22 இந்த ஸ்ரத்தாவன் செரிமனி இருக்கும். மோஸ்ட்லி சண்டே ஈவினிங் 7 to 8 தான் வைப்பாங்க. ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து வில் டேக் சங்கல்பா தட் யூ வில் டூ 1 round ஆஃப் ஜபம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இது. வித் சர்டிஃபிகேட் யூல் கெட் இட் இந்த இமெயில். உங்கள் இமெயிலுக்கு வரும் ஆக்சுவலி. ஸோ அட்வான்ஸ் லெவல் போகிறவங்க கம்பல்சரி இது செஞ்சு தான் ஆகணும். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ தோஸ் யூ வாண்ட் டு எலிவேட் இன் த ஸ்பிரிச்சுவல் பாத், ஸோ இந்த மார்க்கத்தில் நம்ம முன்னேறணும்னு நினைக்கக்கூடியவர்களும் இந்த இது வந்து ஃபில் பண்ணுங்க. யூ நீட் சப்போர்ட். எல்லாருக்குமே சப்போர்ட் தேவை. இதுல பக்தி மார்க்கத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு குருவனுடைய இது வந்து வழிநடத்துதல் என்பது மிகவும் முக்கியம். ஸோ நமக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்ம இஸ்கான் மங்களூர் பிரபுஜி அவங்க வந்து ஸோ ஹி கிவ்ஸ் த டைரக்ஷன் எப்படி எடுத்துட்டு போகணுன்றது. அதை தான் நான் அவங்க எல்லாருக்குமே இந்த ஒவ்வொரு டீச்சருமே இந்த இதுல சொல்றாங்க. ஸோ அதே தான் நான் தமிழ் டிவோட்டிஸ்க்கு எல்லாருக்குமே நான் அதை தான் நான் சொல்றேன் நான். ஸோ நீங்க வந்து இந்த ஸ்ரத்தாவன் ஃபார்மை வந்து சப்மிட் பண்ணணும். எஸ், ஸ்டாப் த போல் பிரபு, ஷேர் த ரிசல்ட்ஸ். எஸ், ஓங்காரம் வந்து கிருஷ்ணருடைய இது அப்படின்னு நான் ஆல்ரெடி சொன்னேன். அட்லீஸ்ட் 83% பண்ணியிருக்காங்க. குட். ஆக்சுவலி சுக்ருதினோ துஷ்கிருதினோ அதை தான் சொன்னேன். 4 விதமான நல்லோர்கள் தீயோர்கள்.
துக்ருதினோ என்பது தீயோர்கள், அதே மாதிரி சுக்ருதினோ என்பவர் நல்லோர்கள். ஸோ யாரெல்லாம் பகவானுக்கு கைங்கரியம் பண்ணுவா அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்காங்க. த மிஸ்கிரியன்ஸ் அண்ட் த டிவோட்டிஸ். 61% ஏன் கன்ஃபியூஷன் ஆயிட்டாங்கன்னு தெரியல. இங்க சாப்பிடுவது எல்லாம் எதுவுமே நம்ம சொல்லல, பணக்காரன் ஏழை எதுவுமே கிடையாது, துக்கம் சுகம் அப்படின்னு போட்டாங்க. ஓகே, சுக்ருதினோன்னு சுகம்னு நினைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மேபி டைரக்ட் டிரான்ஸ்லேஷன் எடுத்துட்டாங்களோ என்னவோ எனக்கு தெரியல. ஒரு குறிப்பிட்ட தேவதைக்கு ஒருவர் தன்னை அர்ப்பணிக்க வைப்பது, பகவான் பரமாத்மா ஸ்வரூபத்துல ஹிருதயத்துல உட்காந்து அவரை நம்ம கும்பிடலன்னா அட்லீஸ்ட் நீ வந்து இந்த தேவதை மேல வந்து வணங்கணும்னு நினைச்சா அந்த இதுவும் வந்து அவர் வந்து உத்தரவாதம் கொடுக்கறது பகவான் தான். அதுதான் நான் சொன்னேன். சோ உயிருள்ள ஒருவனின் ஹிருதயத்தில் பரமாத்மா இருக்கிறார், அவர் தான் வந்து இந்த மாதிரி வழிபாட்டுக்காவது நீ செஞ்சு, அதாவது தேவர்களை பல ஜென்மங்கள் வழிபட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம பகவானை வணங்கக்கூடிய பிராப்தமே கிடைக்கிறது தான். இதுதான் வந்து வேதங்கள்ல கூட சொல்லி இருக்கிறது. சோ அப்படி இருக்கும் பொழுது வந்து நம்ம எத்தனையோ ஜென்மங்கள் தேவர்களை வணங்கி அதுக்கப்புறம் கடைசியில வந்து பகவானை வந்து வணங்கி அதுல முழுமை அடைந்துதான் நம்ம பகவான் கிட்ட போக முடியும். சோ உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. ஸோ யூட்டிலைஸ் இட். ஸோ அது வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது நீங்க. சோ எந்த சமஸ்கிருத வார்த்தையில் கிருஷ்ணர் அருவவாதிகளை வர்ணிக்கிறார்? ஆதியா அபியுத்தா. சோ அதாவது 7.24 வந்து சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ அதுதான் வந்து அபியுத்தா, சிற்றறிவு கொண்டோர் அப்படிங்கறத வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம் இல்லைங்களா? அபியுத்தா. சாதி பூதா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக, மேலும் இந்த பௌதீக தோற்றத்துக்கான ஒரு நிமிஷம், அனைத்து தியாகங்களையும் இல்ல பேசிக் மெசேஜஸும் கிடையாது, ஆள்பவனாக, தட் இஸ் த கவர்னிங் பிரின்சிபல் ஆஃப் த மெட்டீரியல் மேனிஃபெஸ்டேஷன். அதுதான் ரைட்டான ஆன்சர் ஆக்சுவலி. தேர்ட் ஒன். ஸோ எஸ், ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. ஆமா, இது கன்ஃபியூஷன் ஆயிட்டாங்க. ஸோ பில்வமங்களாவின் மனம் மாறிய காரணம், இந்த ஸ்டோரி சொன்ன பிறகு நீங்க பார்க்கலாம். அவர் தன் தவறுகளை தானே உணர்ந்தார். அதுதான் வந்து கரெக்டான ஆன்சர் ஆக்சுவலி. ஓகே, இது ஏன் 2 ரைட் ஆன்சர் காட்டுது? அது ஐ திங்க் போல்ஸ்ல கொஞ்சம் செக் பண்ண சொல்லுங்க கிருஷ்ண பிரபு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து நான் ஸ்ரத்தாவன் ஃபார்ம் சொல்லிடுறேன், எல்லாரும் பார்த்துட்டு தென் எனி டவுட்ஸ் இருந்தா we will able to take it up. ஸோ இதுதான் ஸ்ரத்தாவன் ஃபார்ம். இங்க உங்களோட இமெயில் ஐடி கரெக்டா கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாலை நம்ம வந்து ஜபம் பண்ணணும், அதுதான் மிக முக்கியமான ஒன்று இதுல ஃபில் பண்றதுக்கு. அதுக்கப்புறம் உங்களுடைய பெயர் கரெக்டா, இங்க என்ன பெயர் கொடுக்குறீங்களோ அந்த நேம் தான் சர்டிபிகேட்ல வரும். அதுக்கப்புறம் மாதாஜி நான் இப்படி மிஸ் பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன்னா என்னால எதுவுமே ஹெல்ப் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாமே பேக் அண்ட் ஒர்க், இதுல நிறைய லாஜிஸ்டிக்ஸ் இன்வால்வ். எல்லாருமே வாலண்டரி சர்வீஸ் தான் பண்றது இங்க. ஸோ எல்லாருமே தங்களுடைய வேலைகளை செய்து கொண்டு இந்த பகவானுடைய கைங்கரியத்திலும் ஈடுபட்டு இருக்காங்க இங்க எல்லாருமே. ஸோ அதனால அவங்களுக்கு நம்ம ஆன வரைக்கும் சப்போர்ட்டிவா வந்து நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் நீட்டா கொடுத்துட்டா அது ரொம்ப சேமமா இருக்கும் நமக்கு. நெக்ஸ்ட் வந்து ஜெண்டர், அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் நீங்க உங்களுடைய அட்ரஸ், அதுக்கப்புறம் வந்து கண்ட்ரி, நீங்க வந்து எந்த லாங்குவேஜ்ல இந்த கோர்ஸ் அட்டென்ட் பண்ணீங்க அப்படின்றது தமிழ். ஸோ ஹவு ஆஃபன் யூ அட்டெண்ட் த கிளாஸஸ் அட் டெம்பிள். ஸோ இப்போ நீங்க இதுதான் ஃபர்ஸ்ட் பேட்ச்னாக்கா நீங்க வந்து இதுதான் ஜாயின் பண்ணிருக்கீங்கன்னாக்கா பகவத்கீதா அது 18 days கிளாஸ் ஆன்லைன்ல அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கேன்றது எழுதுங்க. யூ கேன் ரைட் இன் இங்கிலீஷ் ஆர் தமிழ், நாட் அன் இஷ்யூ. பட் மேல வந்து பேரு இதெல்லாம் வந்து இங்கிலீஷ்ல தான் இருக்கணும். இது எல்லாமே இங்கிலீஷ். பட் ஆன்சர்ஸ் இங்க கீழே வரும்பொழுது யூ கேன் டூ இங்கிலீஷ் ஆர் தமிழ், உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது செய்யுங்க. உங்களுடைய டீச்சர் யாரு அப்படின்னாக்கா இங்க இந்த டிராப் டவுன் பாக்ஸ் கிளிக் பண்ணீங்கன்னா என்னோட பேர் இருக்கு, தமிழ் அப்படின்றத வரும்பொழுது என்னுடைய பேர் இருக்கு. ஸோ அதை நீங்க செலக்ட் பண்ணி நீங்க போடணும். நீங்க ஹவு மெனி ஆன்லைன் கிளாஸஸ், நீங்க இதை தவிர்த்து நீங்க வேற ஏதாவது ஆன்லைன் கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணாலும் அதையும் நீங்க எழுதலாம். ஹவு மெனி ரவுண்ட்ஸ் ஆஃப் ஹரே கிருஷ்ணா மகா மந்த்ரா, மினிமம் 1 ரவுண்ட், 1 வந்து நீங்க மினிமம் செலக்ட் பண்ணி தான் ஆகணும் இந்த ஃபார்முக்கு. ஸோ மேக்ஸிமம் நீங்க எத்தனை ரவுண்ட்ஸ் பண்றீங்களோ அத்தனை ரவுண்ட்ஸ் நீங்க சப்மிட் பண்ணுங்க. ஹவு லாங் டிட் டேக் டு சாண்ட் யூர் ஏ ரவுண்ட், ஒரு ரவுண்ட் பண்றதுக்கு எத்தனை நாளைக்கு ஆகுதுன்றத பார்த்துட்டு இன்டூ மல்டிப்ளை பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ வேர் டு யூ சாண்ட் மோஸ்ட் ஆஃப் யுவர் ரவுண்ட்ஸ், எங்க சாண்ட் பண்றீங்க, அதாவது வீட்டுல எந்த இடத்துல பண்றீங்க, பூஜை ரூம்லயா எங்க பண்றீங்கன்றத நீங்க எழுதலாம். ஸோ என்னென்ன புக்ஸ் பிரபுபாதாவது படிக்கிறீங்க, இப்ப நீங்க பகவத்கீதா படிச்சுட்டு இருக்கீங்க, அது மட்டும் தான் படிக்கிறீங்கன்னாக்கா அதை மட்டுமே எழுதுங்க. டு யூ அக்செப்ட் கிருஷ்ணா ஆஸ் அ சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட், அவர் தான் வந்து ஆதி புருஷர் அப்படிங்கிறத நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா அப்படிங்கிறத, பகவான் தான் அப்படிங்கறத எஸ் ஆர் நோ என்ற ஆப்ஷன் உங்களுக்கு. எஸ் என்னும்போது எதுக்கு அப்படின்னாக்கா ஹி இஸ் த ஆதி அண்ட் ஹி இஸ் த அந்தம். இன்னைக்கு தான் நம்ம 7th chapterல படிச்சோம் இல்லைங்களா? ஐ எம் த ஆதி அப்படின்றதே சொல்லியிருக்காரு, அனாதிர் ஆதிர் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதனால பிகாஸ் ஆஃப் தட் ரீசன் ஃப்ரம் ஹிம் ஒன்லி எவ்ரி திங் காட் கிரியேட்டட் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சிடணும். அந்த ரீசனை வந்து நீங்க இங்க எழுதணும்.
ஓகேங்களா? ஐ எம் டெல்லிங் த ரீசன் வாட் டு ரைட் ஆல்சோ. அதனால மாதாஜி எனக்கு தெரியலையேன்னு கேட்டீங்கன்னா மீண்டும் நான் இதே ஆன்சர் தான் திருப்பி உங்களுக்கு சொல்லணும். அதனால இன்னைக்கு 7th சாப்டர்ல ஒரு பர்டிகுலர் ஸ்லோகத்திலேயே வந்து சொல்லியிருக்கார், ஐ எம் த ஆதி அப்படிங்கறதையே சொல்லியிருக்கார் பகவான். அப்படி இருக்கும்போது ஈஸ் த ஆதி புருஷா அப்படிங்கிற ஒரு சிம்பிள் லைன் கூட நீங்க எழுதுங்க. ஓகேங்களா? அவர்கிட்ட இருந்து தான் எல்லாருமே வந்தோம், தேவர்களும் எல்லாரும் வந்திருக்குது. வாட் இஸ் த பொசிஷன் ஆஃப் தேவதாஸ்? அவங்க எல்லாருமே அட்மினிஸ்ட்ரேஷன், இந்த பௌதிக உலகத்தை அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய வேலை தான் அவங்க பண்றது. ஸோ அதை வந்து நீங்க வந்து எழுதலாம். ஃபியூ யாரை நீங்க எழுதலாம். நீங்க வந்து ஈவன் பாத்தீங்கன்னாக்கா யூ கேன் கிவ் எக்ஸாம்பிள்ஸ். உங்களுக்கு யாரை வந்து எழுதணும்னு நினைக்கிறீங்களோ தேவர்கள்ல அவங்க பேரை எழுதுங்க. அதுக்கப்புறம் நீங்க ஏதாவது வாலண்டரி சர்வீஸ் பண்ணணும்னு நினைச்சாக்கா அந்த பர்டிகுலர் செக் பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இல்ல உங்களுக்கு எதுவும் பண்ண முடியாதுன்னா நன்னுன்ற ஆப்ஷனை வந்து பண்ணிட்டு கீழே சப்மிட் பண்ணிடுங்க. இதுதான் வந்து ஸ்ரத்தாவன் ஃபார்ம். ஸோ அட்வான்ஸ் கோர்ஸ் போறவங்க கண்டிப்பா இதை வந்து ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு லெவல் ஒரு மாலை பண்றவங்க கண்டிப்பா நீங்க அதை சப்மிட் பண்ணி நீங்க அதை வாங்கிக்கலாம் சர்டிபிகேட். ஓகேங்களா? எல்லாருமே அட்லீஸ்ட் ஒரு மாலையாவது பண்ணுங்க. இது உங்களுக்கு தான் நன்மை பயக்கும். ஹோப் ஐ திங்க் இந்த ஸ்ரத்தாவன் ஃபார்ம் லிங்க் இன்னைக்கு நான் ஆல்ரெடி நானே போட்டிருக்கேன். எல்லா குரூப்ஸ்லயுமே இருக்கு. தயவு செஞ்சு ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுங்க.